स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं हे कृष्ण करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு வந்து கடைசி அத்தியாயம் பார்க்க போறோம். வந்து மோட்ச சந்நியாச யோகம் மிகவும் முக்கியமான யோகம். இது துறவரத்தின் முழுமை. ஸோ நம்ம வந்து சீக்கிரமே ஆரம்பிச்சிடலாம் இந்த அத்தியாயத்தை. வந்து இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவர்களுடைய திருவடிகளை வேண்டிக் கொண்டு இன்னைக்கு வந்து இன்னையோட நம்ம நிறைவு செய்கிறோம் 18 நாள் வந்து கீதை அத்தியாயம். நேர்த்திக்கு பார்த்தது சுருக்கம் வந்து 17வது அத்தியாயம் சுருக்கம். அங்கீகரிக்கப்படாத அந்த வழிபாட்டின் அதை பற்றி அர்ஜுனன் வந்து வினவுகிறான். அதற்கு பின் வந்து கிருஷ்ணர் வந்து அதற்கு பதில் அளிக்கிறார். இந்த முக்குணங்களின் அடிப்படையில் தான் அவனுடைய வழிபாட்டு நம்பிக்கையும் அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். முக்குணங்களில் அமைந்த அந்த உணவுகளையும் யாகங்களையும் தவங்களையும் வந்து பகவான் விவரிக்கிறார். அதற்கு பின் வந்து முக்குணங்களில் அமைந்த அந்த யாகங்கள் தானங்களை பற்றி சொல்கிறார். இதெல்லாமே வந்து தியாகத்தின் வெவ்வேறு நிலைகள். அதற்கு பின் கடைசியாக ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாகம் தவம் அப்புறம் தானம் செய்யும் போது பகவானை குறித்து அந்த பரிபூர்ணமான உண்மையான அந்த பரமபுருஷ பகவான் அந்த நாராயணன் அந்த கிருஷ்ணனை குறித்து சொல்லப்பட்டு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கே அர்ப்பணித்து அந்த யாகம் தவம் தானங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லி முடிக்கிறார். இன்னைக்கு அத்தியாயம் 18வது அத்தியாயம். இது வந்து மோட்ச சந்நியாச யோகம். மோட்சத்திற்கு போகும் வழியினை பகவான் வந்து விவரிக்கிறார். கர்ம யோகம் மூலம் வந்து ஜட இயற்கையின் கட்டுகளிலிருந்து விமோச்சனம் அதை பற்றி முதல் 2 ஸ்லோகங்களிலும், செயல்பாட்டின் 5 காரணிகள் 5 காரணங்கள், ஒவ்வொரு செயலின் 5 காரணங்கள் இருக்கின்றன அதை பற்றி வந்து 13லேருந்து 17 ஸ்லோகங்களிலும், முக்கணங்களே அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி 18லேருந்து 40 ஸ்லோகமும், வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுவதன் மூலம் வந்து அதன் மூலமே புனிதம் அடைவோம் அப்படிங்கிறத பத்தி 41 42 48 ஸ்லோகம் வரைக்கும் ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹா இது வந்து ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் இது. அப்புறம் பிரம்மதளம் அதாவது ரகசியமான அறிவு இது வந்து 49லேருந்து 55 மத் பக்திம் லபதே பராம். அதற்கு பின் வந்து தூய பக்தி அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது அது வந்து முக்கியமான ஸ்லோகங்கள் சர்வதர்மான் பரித்யஜ ஸ்லோகமும், அப்புறம் வந்து பக்தியா மாம் அபிஜானாதி அந்த இதுவும், அதற்கு பின் முடிவரை வந்து 67-78 வந்து எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ அந்த ஸ்லோகத்திலையும் பகவான் கூறுகிறார். இப்போ நம்ம வந்து முதல் 4 ஸ்லோகங்களை வந்து சுருக்கமாக பார்க்கலாம். அர்ஜுனன் வந்து கூறுகிறான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே பகவானே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தியாகம் எது, சந்நியாசம் எது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். கேசி என்னும் அசுரனை அழித்தவரே, அதனால்தான் அவருக்கு வந்து கேசவன் அப்படிங்கிற நாமம் வந்து திருநாமம் வந்தது. புலன்களின் அதிபதியே பகவானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த எது வந்து சந்நியாசம் எது வந்து தியாகம் அதை பத்தி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னு பகவான் வந்து கூறுகிறார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை வந்து துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. ஜட இயற்கை அதாவது ஜட ஆசையோடு ஏதாவது ஒரு பலநோக்கு செயலோடு நம்ம செய்யறோம்னா அந்த செயலை அந்த ஆசைகளை வந்து துறந்து அந்த செயல்களை செய்தல் வந்து அது சந்நியாசம் என்று சொல்லப்படுகிறது. சந்நியாசம்னா உடனே வந்து நேரா அந்த காட்டுல போய் உட்கார்ந்து கொண்டு இந்த மாதிரி வந்து ஒரு தவம் செய்து கொண்டு அந்த சந்நியாசத்தை பகவான் கூறவில்லை. செயல்களின் பலனை வந்து துறந்து விட்டு அதை செய்தல் சந்நியாசம் அப்படின்னு சொல்றார். பலன்களை துறப்பது வந்து தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். இதுதான் வந்து தியாகம் சொல்றார்கள் எல்லோரும். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் வந்து தோஷமாக எண்ணி, ஏன்னா பலநோக்கம் இருந்தாலே வந்து அதுல ஒரு அந்த பாவமும் சேர்ந்து கொள்கிறது. எப்பொழுது ஒரு பலன் மேல் பற்றுதல் வருகிறதோ அப்பொழுது அந்த பாவமும் சேர்த்து கொள்ளும். ஆகையினால் அது வந்து தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் விவரிக்கின்றனர். இருப்பினும் இது இப்படி சொல்லியிருந்தாலும் யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை வந்து எப்பொழுதுமே கைவிடக்கூடாது. ஏன்னா வந்து செயல்களின் பலனை தான் துறக்கணும்னு சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு செயலையே துறக்கணும் வந்து அப்படின்னு சொல்லப்படவில்லை. ஆகையினால் வந்து யாகம் செஞ்சு கொண்டேதான் இருக்கணும், தானம் வந்து செய்து கொண்டேதான் இருக்கணும், தவமும் செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். என்ன ஒண்ணே ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும்னா அதனுடைய பலனை மட்டும்தான் துறக்க வேண்டும், செயலை வந்து துறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பின் பாரதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்போது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் வந்து 3 விதமான தியாகங்கள் வந்து பரிந்துரைக்கப்பட்டு இருக்கின்றன, 3 விதமான தியாகங்கள் கூறப்பட்டு இருக்கின்றன அப்படின்னு சொல்றார். என்னென்ன 3 விதமான தியாகங்கள் நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. ஒண்ணு வந்து யாகம் செய்யறது.
விஸ்திரமாக நம்ம வந்து 8வது அத்தியாயத்திலயும் அதுலயும் வந்து விஸ்தாரணமாக நம்ம இந்த யாகங்களின் வகைகளை பற்றி பார்த்தோம். அதற்கு பின் வந்து தானம் நேத்திக்கு அத்தியாயத்துல வந்து எந்தெந்த தானம் எந்தெந்த குணத்தில் செய்யப்பட்டது, யாகமும் பார்த்தோம், தானமும் பார்த்தோம், தவமும் பார்த்தோம். இந்த 3ம் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே வந்து செயல்களை துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம்தான். உண்மையில் யாகம், தானம், தவம் வந்து ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட வந்து தூய்மையாக்குகின்றன. ஆகையினால் ரொம்ப ரொம்ப தூய்மையானவர்களே அந்த ஆத்மாக்களை கூட, சுத்த ஆத்மாக்களை கூட வந்து அவர்களை கூட இந்த தியாகம், யாகம், தானம், தவம் வந்து தூய்மைப்படுத்துகிறது. ஆகையினால் அந்த செயலை துறக்காதே. இத்தகு செயல்கள் அனைத்தும் வந்து பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை வந்து ஒரு கடமையாகவே செய்ய வேண்டும். பிருத்தாவின் மகனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல ஸ்பஷ்டமாக முதல் அந்த 6 ஸ்லோகங்கள்லயே சொல்லிட்டார். ஸ்பஷ்டமா என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவா சொல்லிட்டார். அதற்கு பின் வந்து நியதஸ்து சந்நியாச கர்மணோங்கிற ஸ்லோகத்துல விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து என்றுமே துறக்கக்கூடாது. அதே தான் சொல்றார். விதிக்கப்பட்ட கடமைகள்னா வந்து இப்போ நம்ம பார்க்க போறோம் வரும் ஸ்லைட்ஸ்ல வந்து எந்தெந்த வர்ணத்துக்கு எந்தெந்த கர்மங்கள் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. 4 வர்ணங்கள் இருக்கிறது. அந்த விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து என்றுமே துறக்கக்கூடாது. ஆனால் மயக்கத்தினால், அதாவது இது செய்யறோம், இது வந்து எது செய்யறோம் அது செய்யல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமையை துறந்தால், இது செய்யலாமா கூடாதாங்கிறது அறியாமை, அந்த மயக்கத்தினால் துறந்தால் அது வந்து தமோ குணத்தில் செய்யப்படும் துறவு என்று அறியப்படுகிறது. தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ, உடல் அசௌகரியம் காரணமாகவோ, பயத்தினாலோ அந்த கடமைகளை வந்து துறந்தால் வந்து அது ரஜோகுணத்தில் வந்து துறப்பதாக கூறப்படுகிறது. சோ இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து துறக்கக்கூடாது. ஆகையினால் மயக்கத்தினால் ஒருத்தன் வந்து அந்த கடமைகளை துறந்தானா அது வந்து தமோகுணத்தில் செய்யப்படும் துறவு என்று அது வந்து அழைக்கப்படுகிறது. இதுவே வந்து ஒரு பயம் காரணமாக இந்த செயலை வந்து செய்வதற்கே ஒரு பயம், இல்லைன்னா வந்து ஒரு உடல் அசௌகரியம், எனக்கு இந்த செய்யறதுனால எனக்கு என்னால செய்ய முடியல அப்படிங்கறதுனால ஒரு சோம்பேறித்தனமோ, இல்லைன்னா வந்து ஒரு அசௌகரியம், உடலால் எனக்கு உடலை வருத்தி கொண்டு செய்ய முடியவில்லை, எனக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவன் செய்தானால் அது வந்து ரஜோகுணத்தில் அந்த துறவு வந்து ரஜோகுணத்தில் துறக்கப்பட்ட துறவு அப்படின்னு ஆகிறது அப்படின்னு பகவான் சொல்றார். அதற்கு பின் வந்து, ஆனால் அர்ஜுனா, ஒருவன் வந்து தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து, கடமையை வந்து செய்யணுங்கிறதுக்காக செஞ்சு பௌதிக சங்கத்தையும் பலனையும் பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் போது, செயலை வந்து செஞ்சுட்டு தான் இருக்க போறான், கடமைன்னு சொல்லிட்டு அந்த செயலை வந்து அவன் செய்து கொண்டுதான் இருக்க போகிறான். எதை வந்து துறக்க போகிறான்? அந்த பௌதிக இயற்கையோடு சம்பந்தப்படுகிறோம் இல்லையா, அந்த சம்பந்தத்தையும் அதனுடைய பலனையும் வந்து பற்றுதலையும், அதன் மேல் இருக்கக்கூடிய அந்த பற்றுதல், அது ஒரு ஆசை, அந்த ஆசை பற்றுதலை வந்து துறந்து விட்டு அந்த பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் போது அந்த துறவு வந்து சத்வகுணத்தில் செய்யும் துறவு அப்படின்னு கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பின் வந்து சத்வகுணத்தில் நிலை பெற்றிருக்கும் புத்திசாலி துறவிகள் வந்து அமங்கலமான செயல்களை வந்து வெறுப்பதில்லை, அதே சமயத்துல வந்து மங்களகமான காரியங்களை பற்றுக்கொள்வதும் இல்லை. ஏன்னா வந்து அவர்கள் வந்து ஒரு நடுநிலையான ஆன்மீகவாதிகள் ஆகினால் அவர்களுக்கு வந்து இது அமங்கலமான விஷயம், இது வந்து மங்களமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாகுபாடு கிடையாது. இரண்டையுமே சமமான ஒரு கண்ணோட்டத்தோடு தான் பார்ப்பார்கள். செயலை பற்றிய ஐயங்களும் வந்து அவர்களுக்கு இல்லை. உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது என்பது உண்மையில் வந்து அசாத்தியமானது. இது வந்து ரொம்ப முக்கியமான இந்த ஸ்லோகம். நஹி தேக பிருதா சக்கியம் துயக்தும் கர்மணா சேஷதக. உடலை உடையவன் வந்து எல்லா செயல்களையும் வந்து துறப்பதுங்கிறது அசாத்தியம். எல்லாத்தையும் துறக்க முடியாது ஒருத்தனால. அதாவது நான் வந்து அதை என்ன சொல்றாருன்னா, பகவான் வந்து இந்த ஞான யோகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஞான யோகம்னா வந்து எல்லா செயல்களையும் துறந்து விட்டு ஒரு காட்டில் போய் உட்கார்ந்து கொண்டு அஷ்டாங்க யோகங்களை செய்து கொண்டு செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு பகவானை மட்டுமே, அதாவது தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தையே தியானித்துக் கொண்டு அதற்கு பின் பரமாத்ம ஸ்வரூபத்தையே தியானித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி வந்து செய்வதுங்கிறது ஒரு அசாத்தியமான செயல். ஏன்னா அப்படி போய் ஒருத்தர் வந்து அந்த காட்டிலேயே போய் கூட உட்கார்ந்து அந்த தவத்தை செய்தாலும் கூட அங்கு செய்ய வேண்டிய ஒரு சில செயல்கள் உள்ளன. எதுவுமே செயலே செய்யாம வந்து எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. ஒரு மனிதனாக பிறந்துவிட்டால் அது வந்து அசாத்தியம். ஆனால் செயலின் பலன்களை துறப்பவன் வந்து உண்மையான துறவி என்று கூறப்படுகின்றான். ஆகையினால் இதுல பகவான் என்ன சொல்றாருன்னா, துறவிங்கிறவன் வந்து காட்டுல போய் உட்காந்து தபஸ் பண்றவன் கிடையாது.
நம்ம வந்து இருக்கும் இடத்திலேயே இருந்து கொள்ளலாம். ஆனால் வந்து செயலின் பலனை மட்டும் அதன் மேல் பற்றுதல் இல்லாமல் நம்ம வந்து அதை துறந்து விட வேண்டும். பற்றுதல் இல்லாமல் காரியம் செய்ய வேண்டும். இந்த ஒரு லாபம் கிடைக்கும், எனக்கு வந்து இந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும், எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், எனக்கு எனக்கு ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடாது எதுவுமே. இது வந்து ஒரு பகவத் பிரீதியோட செய்ய வேண்டும். இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் இந்த மாதிரி செய்யாதவர்கள், அதாவது இந்த மாதிரி பலனை துறக்காமல் ஒரு காரியத்தை செய்பவர்கள் வந்து, பலன் மேல் பற்று கொண்டு காரியம் செய்பவர்கள் வந்து மரணத்திற்கு பின் வந்து விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என்று 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றன. இது வந்து கர்மா, அதாவது கர்மால வந்து 3 வகை சொல்றார். ஒண்ணு வந்து விரும்புபவை, எதெல்லாம் வந்து நம்மளுக்கு விருப்பமானது, விரும்பாதவை அதற்கு பின் வந்து இரண்டும் கலந்த ஒரு நிலை. இது 3 விதமான கர்மாக்களை வந்து அவர்கள் வந்து அந்த பதிவுகளை, அந்த உணர்வுகளை வந்து சேர்த்து கொண்டு செல்கிறார்கள் அடுத்த பிறவிக்கு. ஆனால் அத்தகைய இன்ப துன்பத்திற்கான பலன்களை வந்து சன்னியாசிகளுக்கு கிடையாது. இது வரைக்கும் 12 ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். இப்போ இதுல என்ன சம்மரி அப்படின்னு பார்த்தோம்னா, 7வது ஸ்லோகத்துல வந்து ஒரு மாயை காரணமாக, ஒரு அறியாமை, எனக்கு எது செய்யணும், எது சரி அது தவறு அப்படின்னு தெரியல அப்படிங்கிற ஒரு அறியாமை காரணம்னால நம்ம வந்து அந்த அந்த ஒரு செயலையே துறந்து விட்டோமானால் அது வந்து தமோ குணத்திலிருந்து துறக்கதற்கு சமம். அது வந்து கீழ்த்தனமானது, அது செய்யக்கூடாதது. அதே மாதிரி வந்து ஒரு செயல் வந்து ஒரு கடமை நம்மளுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, அதை வந்து ரொம்ப கடினமான ஒரு கடமையாக இருக்கிறது. அது வந்து இல்லைன்னா ஒரு பயம் காரணமாக இது வந்து முழுமையா செய்ய முடியுமா, இல்லைன்னா இது செஞ்சா சரியா அப்படின்னு செய்து முடிப்போமா இல்லையா அப்படின்னு ஒரு பயம் காரணமாக வந்து நம்ம அந்த அந்த செயலை துறந்தோமானால் அது வந்து ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகிறது. இதுவே வந்து இது வந்து எனக்கு விதிக்கப்பட்ட கடமை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இதை வந்து நான் செயலை துறக்க முடியாது. செயல் வந்து எனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிராமணனாக இருந்தால் அது அவனுக்கு வந்து வேதம் ஓதுவித்தல் வந்து செயல். ஒரு வந்து சத்திரியனாக இருந்தால் அவனுக்கு வந்து அந்த போர் புரிதல்ங்கிறது, அப்புறம் வந்து நாட்டை நிர்வகித்தல், அதான் வந்து அவனுக்குடைய கடமை. அதை வந்து இப்போ உனக்கு அர்ஜுனனுக்கு சொல்றார், நீ வந்து சத்திரியன் ஆகையினால் வந்து நீ போர் புரியணுங்கிறது உனக்கு உண்டான கடமை. நீ வந்து போரை விட்டுட்டு ஓடினேன்னா, பயம் காரணமாக ஓடினாலும் சரி, ஒரு அறியாமை காரணமாக ஓடினாலும் சரி, அது வந்து இந்த தமோ ரஜோ குணங்களில் போய்விடும். நீ வந்து சத்வகுணத்தில் இருப்பவனானால் நீ என்ன செய்ய வேண்டும், உன் கடமை வந்து நீ நழுவாமல் செய்ய வேண்டும். என்ன ஒன்னே ஒண்ணு செய்யணும், நீ அந்த பலன் மேல் மட்டும் பற்றுதல் இல்லாமல் அந்த கடமையை செய்ய வேண்டும். அதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னா நீ வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக நீ கருதப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த இதுல வந்து சம்மரி சொல்றாரு. பகவான் இதுல சம்மரி, இந்த இது வரைக்கும் சொன்னதோட இது சம்மரி ஸ்லைடு. இப்போ இதுக்கு அப்புறம் வரப்போகிற இதில் வந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் பகவான் சொல்றார். அதாவது ஒரு செயலை செய்யணும், ஏதாவது நம்ம ஒரு புஸ்தகத்தை படிக்கணும், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு எழுத்து, ஒரு கட்டுரை எழுத வேண்டும், ஏதாவது ஒரு காரியம், ஒரு செயலை செய்யணும்னாலே அதற்கு வந்து வேதாந்தத்தில் சொல்லப்பட்டபடி 5 காரணங்கள் இருந்தால் மட்டுமே அந்த செயலை செய்ய முடியும். அது என்னென்ன காரணம் பகவான் சொல்றார். முதல் காரணம் வந்து செயலுக்கான இடம், அதாவது அந்த உடல். நம்மளுடைய உடல் இருக்கிறது இல்லையா, அதான் களம் சொன்னோம். அதற்கு பின் வந்து செய்பவன் இருக்கணும். அதற்கு பின் வந்து பல்வேறு புலன்கள் இருக்க வேண்டும். கண், காது, மூக்கு ஆகிய புலன்கள்லாம் இருந்தாதான், ஒரு கை இருந்தாதான் அதால எழுத முடியும். அது ஆகியனால் அந்த புலன்கள் வேணும். அதற்கு பின் வந்து பலதரப்பட்ட முயற்சிகள் இருக்க வேண்டும். அதாவது அந்த செயல்களை, கர்மாக்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த முயற்சிகள் இருக்க வேண்டும். இறுதியாக பரமாத்மாவின் துணையும் இருந்தால்தான், இந்த 5 காரணங்களும் இருந்தால் மட்டுமே எவனுமே ஒரு செயலை செய்ய முடியும். மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அது அனைத்திற்குமே வந்து இந்த 5ம் காரணமாகும் அப்படின்னு சொல்றாரு. எந்த செயல் செஞ்சாலும் இந்த 5 காரணம் இருந்தே ஆக வேண்டும். இது இல்லாம வந்து ஒரு செயலை செய்யவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் வந்து விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. இதெல்லாம் வந்து பகவான் வந்து உள்ள இருந்து அந்த செயலை தூண்டுகிறார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்காமல், இந்த ஒரு செய்யக்கூடிய ஒரு களம், அது உடல் இருக்கிறது, இந்த புலன்கள் இருக்கின்றன, அதே மாதிரி நம்மளுடைய ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மா இல்லைன்னா, அந்த உயிர் இல்லைன்னா வந்து நம்மளுக்கு இந்த வெறும் உடலை வைத்துக்கொண்டு என்ன செயலை செய்ய முடியும். அதே மாதிரி பலதரப்பட்ட முயற்சிகள், அந்த கர்மாக்கள், இதெல்லாம் புரிஞ்சுண்டு செய்யறவன் தான். இதெல்லாம் இல்ல, எல்லாமே வந்து தானே காரணம் அப்படின்னு நினைத்துக் கொள்பவன் வந்து அவன் வந்து நிச்சயமாக அறிவுடையவனே அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 காரணங்களை வந்து பகவான் விவரிக்கிறார். நம்ம வந்து முதல் அத்தியாயத்திலேயே நம்ம பார்த்தோம், பகவத்கீதையில வந்து 5 முக்கிய விஷயங்கள் பேசப்பட்டன. இப்போ இந்த 5 காரணங்கள் பகவான் சொன்னார், அதே மாதிரி 5 விஷயங்கள்
பேசப்பட்டிருக்கிறது பகவத்கீதையில. அது என்னெல்லாம்னா அதே இப்போ சொன்ன அதே 5ல வந்து 4 ஆல்மோஸ்ட் சேமா தான் வரும் பாத்தீங்கன்னா. முதல் வந்து பரமாத்மா, அதாவது ஈஸ்வர தத்துவம். அவர் தான் வந்து அவரை பற்றி பேசுகிறார் பிரதானமாக. அதற்கு பின் வந்து ஜீவாத்ம தத்துவம், அதாவது நம்ம எல்லோரும். அதற்கு பின் வந்து பிரகிருதி. பிரகிருதிங்கிறது வந்து இந்த ஜட இயற்கை. அதுல வந்து அந்த புலன்கள் எல்லாமே அடக்கம் அதுல. அதற்கு பின் வந்து காலம். இந்த காலம்ங்கிறது ஒண்ணு இல்லைன்னா வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? இதுவும் பேசப்படுகிறது. அதே மாதிரி கடைசியாக கர்மம். சோ இந்த 5 தான் வந்து இந்த பகவத்கீதை முழுவதுமே வந்து பேசப்படுகிற அந்த விஷயங்கள். இதுல வந்து முதல் 4 வந்து நிரந்தரமானவை. கடைசியில் இந்த கர்மம் மட்டும் அழியக்கூடியது. இப்போ பகவான் வந்து சொல்றார், எவனுடைய நோக்கம் வந்து அகங்காரம் இன்றி உள்ளதோ, எவனது புத்தி பற்றுதலிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் வந்து இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் வந்து படுத்துபவனும் அல்ல. அகங்காரம் இருக்கக்கூடாது, புத்தி வந்து ஒரு பற்றுதல் இருக்கக்கூடாது. இப்படி வந்து ஒரு காரியத்தை செஞ்சான்னா அவன் வந்து உண்மையிலேயே அவன் செய்பவன் அல்ல. ஒரு கொலையே செய்தா கூட அது செய்தவன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக கொலை செய்யணும்ங்கிறத சொல்லல பகவான். பகவான் இப்போ அவனுக்கு எதுக்காக சொல்றாருன்னா, இப்ப அவன் போரிடம் அப்படிங்கிறதுக்காக அதுக்காக இந்த இதை சொல்றாரு பகவான். நம்ம அதை தவறான இடத்துல எடுத்துக்கூடாது. அப்புறம் வந்து அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் வந்து செயலை தூண்டுபவை. புலன்கள் மற்றும் செயல் வந்து செய்பவன். புலன்கள் செயல் அப்புறம் செய்பவன் வந்து ஆகிய மூன்றும் வந்து செயலை உண்டாக்குபவை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இதை பற்றி, இந்த செயலை பற்றி மேலும் விவரிக்கிறார். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இப்போ இந்த ஒரு கால்பந்தாட்டு வீரன் அவன் வந்து ஒரு பந்தை வந்து ஒரு கைப்பந்து விளையாட வேண்டுமானால் அவனுக்கு வந்து இந்த அறிவு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அவன் தான் அறிவு இருந்தாதான் செய்ய முடியும். அதே மாதிரி அந்த அறியப்படும் பொருள் எதுனா வந்து அந்த பந்து தான் அறியப்படும் பொருள். அதை தான் வந்து அவன் அடிக்க வேண்டும். அப்புறம் அறிபவன் அவனே, அந்த ஜீவாத்மாவே. இது மூன்றும் வந்து செயலை வந்து தூண்டக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி வந்து செயலை உண்டாக்குபவைன்னு 3 விஷயங்கள் இருக்கு. என்னெல்லாம்னா புலன்கள், அவனுடைய கை கால் முதலிய புலன்கள். அப்புறம் வந்து செயலை செய்பவன், செயல் அப்புறம் செய்பவன். இது மூன்றும் வந்து உண்டாக்குபவை. செயலே வந்து ஒரு வந்து உண்டாக்குபவை. அதற்கப்புறம் செய்பவனும் உண்டாக்குகிறான். இது வந்து எக்ஸாம்பிளா சொல்லியிருக்கார். இப்ப வரக்கூடிய ஸ்லைட்ஸ்ல வந்து பகவான் வந்து மூன்று கேட்டகரியாக சொல்ல போகிறார். ஆகையினால் நீங்க எல்லோருமே வந்து ஒரு பேப்பர் பேனாவோ ஏதோ ஒண்ணு இல்லைன்னா ஒரு நோட் பேட் ஓபன் பண்ணி கொண்டு நீங்க உங்களையே ஒரு அசஸ்மெண்ட் மாதிரி போட்டுக்கலாம். 1, 2, 3 அப்படின்னு வந்து பாயிண்ட்ஸ் வரும். இப்போ வரக்கூடிய ஸ்லைட்ஸ்ல நீங்க வந்து மனசுக்குள்ளேயும் போட்டுக்கலாம், இல்ல ஒரு பேப்பர்ல எடுத்தும் போட்டுக்கலாம். உங்களுடைய அந்த மதிப்பெண் வந்து அந்த ஒரு ஸ்லைடுக்கு வந்து 1ன்னு வந்ததுன்னா மிக குறைவானது, அது 1ன்னு போட்டுக்கோங்க. இல்ல அந்த 2 கேட்டகரியில வருதுன்னா பரவாயில்ல, அது வந்து 2 கேட்டகரியில போட்டுக்கோங்க. 3ன்னு வந்ததுன்னா அது மிக உயர்ந்தது, 3 கேட்டகரியில 3 மார்க் போட்டுக்கோங்க. ஆனா வந்து நீங்க வந்து நேர்மையாக உங்களுக்கு மனதிற்கு வந்து அந்த எது சரின்னு படுகிறதோ அது மாதிரி போடணும். நீங்க வந்து அதிக மதிப்பெண் வர வேணுங்கிறதுக்காக 3 உடனே போட்டுக்கூடாது. உண்மையிலேயே நீங்க எந்த இதுல இருக்கீர்கள் அப்படிங்கிறத பாக்குறதுக்காக நீங்க ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் நீங்க பண்ணிக்கலாம். இதுல இப்போ ஃபர்ஸ்ட் 3 சொல்ல போறார் பகவான். இது வந்து 3 வகையான குணங்களின் ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் வந்து 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை கேட்பாயாக. முதல் இது சொல்லப்படுறார். உயிர்வாழிகள் வந்து எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை வந்து பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு வந்து சத்வகுணத்தில் உண்டானதாகும் அப்படின்னு. அதாவது எல்லா உயிர்களுமே வந்து ஒரே மாதிரியானவை தான். எதுவுமே வந்து பிரிக்கப்படாத இயற்கை. நிறைய பிரிக்கப்பட்ட நிறைய விதவிதமா நிறைய உயிரினங்கள் இருந்தால் கூட எல்லாமே ஒரே மாதிரியான உயிரினங்கள் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவன் வந்து அந்த சமநோக்கோட பார்ப்பான்னா அவன் வந்து சத்வகுணத்தில் இருக்கும் அது அறிவு. அந்த அறிவு வந்து சத்வகுணத்தில் இருக்கிறது. அதற்கு வந்து 3 மார்க் போட்டுக்கலாம் நீங்க. இல்ல எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அப்போ வந்து நீங்க 2 பாயிண்ட் போட்டுக்கலாம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவே இன்றி ஒரு விதமான செயலின் பற்றுதல், ஒரே விதமான செயலில் வந்து பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அவன் வந்து அற்பமான அறிவு கொண்ட தமோ குணத்தில் இருப்பவனாக கருதப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லைடுக்கு நீங்க 3, 2, 1 போட்டுக்கலாம். அடுத்த கேட்டகரி பார்ப்போம் அடுத்த ஸ்லைட்ல. இப்போ இதுல வந்து இன்னும் 3 சொல்ல போறார். இது வந்து செயல். முன்னாடி சொன்னது வந்து அறிவு சொன்னார்.
அறிவு வந்து சத்வம் ரஜோகுணம் தபோகுணத்துல இருக்கிறது சொன்னார். இப்போ வந்து செயல் அது வந்து எந்த இதுல இருக்குன்னு பார்ப்போம். எந்த ஒரு செயல் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றுதல் இன்றி விருப்பு வெறுப்பு இன்றி பலனை வந்து எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது வந்து சத்வகுணத்தில் இருக்கும் செயல். நம்ம அப்படி செஞ்சோம்னா நம்ம வந்து 3ன்னு போட்டுக்கலாம். ஆனால் எந்த ஒரு செயலும் வந்து ஆசையை திருப்தி செய்து கொள்வதற்காக பெரும் முயற்சி செய்து நிறைய ரொம்ப அதிகமா உழைத்து ஒரு ஆசை வந்து ஒரு பணம் வர வேண்டும், இல்ல ஒரு பேர் வர வேண்டும், புகழ் வர வேண்டும், அகங்காரத்தோடு செய்யப்படுகின்றதோ அது வந்து ரஜோகுணத்தில் கருதப்படுகிறது அப்படின்னு இருக்கிறது. அது 2ன்னு போட்டுக்கலாம் நீங்க. எந்த ஒரு செயல் வந்து எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கும் இழைக்கப்படும் துன்பத்தை கூட கருத்தில் கொள்ளாமல், மற்றவருக்கு வந்து ஒரு துன்பம் வருதுங்கிறத கூட கணக்கில் எடுத்துக்கல, தன்னோட சுயநலத்துக்காக மட்டுமே பண்ணி ஒரு சாஸ்திர விதிகளை வந்து ஃபாலோ பண்ணாம அந்த சாஸ்திர விதிகளின் படி புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அது வந்து தமோ குணத்தில் இருப்பதாக நீங்க 1 மார்க் போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப கீழ்த்தனமானது. அது வந்து தமோ குணத்தில் இருக்கும் அந்த செயலாக கருதப்படுகிறது. இப்போ இதுல வந்து 3, 2, 1 போட்டுக்கோங்க. ஏதாவது ஒண்ணு தான் போட்டுக்கணும். நீங்க ஏதாவது ஒரு கேட்டகரியில் தான் எல்லாருமே இருப்பீர்கள். அடுத்தது வந்து இப்போ வந்து செயலாளி, செயல் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் செயலாளி, செய்பவன். எவன் ஒருவன் வந்து இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரம் இன்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை வந்து பொருட்படுத்தாமல் தனது கடமைகளை செய்கிறானோ அத்தகு செயலாளி வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறான். அப்படி இல்லாம எவன் ஒருவன் வந்து உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு இந்த மாதிரி ஒரு இவ்வளவு நேரம் உழைச்சா எனக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பற்றுதல் கொண்டு அந்த பலனை வந்து அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பவனாக கருதப்படுகிறான். அப்ப அதுக்கும் கீழே சொல்றார், எவன் ஒருவன் வந்து சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அதுக்கு நேர்மாறா தான் நான் செய்வேன் காரியங்களை, பௌதிகவாதியாக இந்த ஜட இயற்கையிலேயே ஒன்று இந்த சம்பந்தமான காரியங்களே செய்து இந்த காமக்ரோதம் மோகம் அதிலேயே ஈடுபட்டு எப்ப பார்த்தாலும் பிடிவாத காரனாக ஏமாற்றுபவனாக பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக சோம்பேறியாக எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தக செயலாளி வந்து கடைசி ரகம் தமோ குணத்தில் இருக்கிறான். ஆகையினால் இதுக்கும் நீங்க 3, 2, 1 போட்டுக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தது வந்து இன்னும் 3 கேட்டகரி சொல்றார். புத்தி. இப்ப வந்து செயல் செய்பவன் சொல்லியாச்சு. அடுத்தது வந்து 3 விதமான புத்தி. செல்வத்தை வெல்வோனே ஜடை இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் பற்றி விவரமாக நான் இப்போ கூறப்போகிறேன். செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி வந்து சத்வகுணத்தில் இருக்கிறது. இது வந்து 3 மார்க். இல்ல அதுக்கு அடுத்த ரகம்னா வந்து தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே வந்து வேறுபாட்டை அறிய இயலாத ஒரு புத்தி, ஒரு குழப்பம். எது தர்மம் தெரியல, எது அதர்மம் தெரியல, எந்த காரியம் செய்யலாம் தெரியல, எந்த காரியம் செய்யக்கூடாதுன்னு தெரியல, ஒரு கன்ஃபியூஷன். இது இந்த மாதிரியான ஒரு வேறுபாட்டை அறிய இயலாத ஒரு புத்தி வந்து ரஜோகுணத்தில் இருக்கின்றது. லாஸ்ட் கடைசி ரகம் வந்து அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை வந்து தர்மமாகவும் புரிந்து கொண்டு, அதாவது ஒரு நேர்மாறாக புரிந்து கொண்டு எதெல்லாம் தர்மமோ அதெல்லாம் அதர்மம்னு நினைச்சுக்கிறது, எதெல்லாம் செய்யக்கூடாதோ எதெல்லாம் செய்யலாமோ அதை செய்யக்கூடாதுன்னு நினைத்துக் கொள்வது, தானே ஒரு கற்பனை, தானே ஒரு சட்டத்திட்டத்தை ஏற்றிக் கொள்வது தனக்காக, எப்பொழுதும் ஒரு தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி வந்து இது தமோ குணத்தில் தாழ்ந்த ரகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 1. இது 3, 2, 1 போட்டுக்கலாம். இது நீங்க இதுக்கப்புறம் இன்னொரு 3 சொல்றார். இது வந்து மன உறுதி பத்தி சொல்றார். பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. எப்பொழுதும் அதாவது ஒரு மகா விஸ்வாசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பயங்கரமான ஒரு மன உறுதி. அந்த மன உறுதி வந்து உடைக்கவே முடியாதது. எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்கும். நேத்திக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு கிடையாது. ஒரே மாதிரி ஒரு வைராகியம் எடுத்துக்கொண்டேனானால் இப்போ வந்து அதை நான் வந்து கடைசி வரைக்கும் அதே வைராகத்தோடு இருப்பேன். மனம் வாழ்வு புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான அந்த மன உறுதி வந்து சத்வகுணத்தில் இருக்கிறது. இதுக்கு வந்து 3 மதிப்பெண். எந்த மன உறுதி மூலம் ஒருவன் வந்து அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொள்கிறானோ அவன் வந்து அத்தகு மன உறுதி வந்து
ரஜோகுணத்தை சார்ந்தது. ஒரு மன உறுதி இருக்கு, ஆனா வந்து ஆனாலும் அவனுக்கு ஒரு பற்றுதல் வந்து விடுகிறது. இந்த அறம் வேண்டும், அதாவது எனக்கு ஒரு புகழ் வேண்டும், ஒரு பொருள் வேண்டும், ஒரு இன்பம் வேண்டும் அப்படின்னு புத்தி போயிடுறது. உறுதியும் இருக்கு, ஆனா வந்து வந்து இந்த ஒரு பலனுக்காகவும் செய்யறான். அப்போ வந்து ஒரு நடுத்தரமான கேட்டகரி ரஜோகுணம். இல்ல இது எல்லாமே இதுவுமே கிடையாது. கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செய்ய இயலாத ஒரு அறிவு. அறிவற்ற மன உறுதி. இதை வந்து தாண்டி போகவே முடியல. எப்பொழுதுமே ஒரு கனவு, ஒரு பயம், ஒரு கவலை. இப்படி ஒரு இதை தாண்டி போகவே முடியாத ஒரு மன உறுதி. அதாவது மன உறுதியே இல்லை அப்படின்னா வந்து அவன் வந்து தமோ குணத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மார்க். இப்போ கடைசி இது வந்து பார்க்க போறோம். கடைசி 3 கேட்டகரி. இது வந்து அந்த அனுபவிக்கும் அந்த சுகம், அதாவது பலன். பரதர்களில் சிறந்தவனே, 3 விதமான சுகத்தை அனுபவிக்கக்கூடிய கட்டுண்ட ஆத்மா சில சமயங்களில் அதன் மூலம் துன்பத்தின் முடிவை அடைகிறான். இவற்றை பற்றி இப்பொழுது கேட்பாயாக. முதல் கேட்டகரி சொல்றார். ஆரம்பத்தில் விஷத்தை போலவும் பின்பு இறுதியில் வந்து அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான, தன்னுணர்விற்குனா தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை, அந்த ஸ்வரூபத்தை பகவானுக்கு கைங்கரியம் செய்வதுதான் நமக்கு ஸ்வரூபம். அந்த ஒரு நினைப்பை அவனுக்கு வந்து அந்த நினைப்பை எழுப்புவதுமான அந்த சுகம் வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பகவானுக்கு தொண்டு செய்வதனால் ஒரு சுகம் கிடைக்கிறது, அதனால் அது வந்து சத்வகுணத்தில் இருக்கிறது. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போலவும் கடைசியில் வந்து விஷமாகவும் தோன்றுகிறதோ, அந்த சுகம் வந்து ரஜோகுணத்தில் தன்மையாய், அந்த ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. 3வது கேட்டகரி தன் உணர்வை காண இயலாத, அதாவது தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை பத்தி நினைக்கவே முடியல, அதை பத்தி ஒரு ஐடியாவே இல்லை. ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமான ஒரு நிலை, உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற இந்த சுகம் வந்து தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் நம்ம வந்து 3, 2, 1 போட்டுக்கலாம். இப்போ நீங்க இந்த 6 ஸ்லைடு பார்த்தீங்க இல்லையா, இந்த 6 ஸ்லைட்லயும் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க கூட்டி பார்த்து கொள்ளுங்கள். நீங்க உங்களுக்குள்ளேயே செல்ஃப் அசஸ்மெண்ட் தான், இது யாரும் பார்க்க போறதில்லை. உங்களுடைய தேர்வை நீங்களே பார்த்துக் கொள்ளலாம். 18 டோட்டல் வந்து மொத்தம் 18 வந்திருந்தா, இல்ல 18க்கு கிட்ட வந்திருந்தா அது வந்து நீங்க சத்வகுணத்தில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு அடையாளம். இல்ல 18க்கும் 12க்கு அருகில் தான் இருக்கிறது, 18 வரைக்கும் போகல, 12ல இருந்து 18 இல்ல, 18க்கு 12ஓ இல்ல அதுக்கு கொஞ்சம் கிட்டக்கையோ இருந்ததுன்னா அது வந்து ஒரு சுமாரான நிலை. அது வந்து அவ்வளவு சிறப்பு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது, ரஜோது குணத்தில் இருப்பதாக நம்ம நினைத்துக் கொள்ளலாம். இல்ல 6க்கு கம்மியாகவோ இல்ல 6க்கு கிட்டையோ வந்ததுன்னா அது வந்து மிகவும் குறைந்த ஒரு மதிப்பெண். இது வந்து தமோ குணத்தில் இருப்பதாக நம்மளே அசஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் தான் இது நம்மளுக்கு. இப்போ இதுக்கு அப்புறம் வந்து இப்போ நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, நேத்திக்கு வந்து ஒரு இந்த சார்ட் காமிச்சேன். இதுல வந்து நம்ம பார்த்தோம், இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து எப்பொழுதுமே இந்த கர்மத்தை, இதுல வந்து தமோ குணத்தை பத்தி பேச்சுக்கே இல்லை. ஏன்னா தமோ குணத்தில் இருப்பவர்கள் வந்து லோயஸ்ட் கேட்டகரி. அவர்கள் வந்து முன்னே வருவதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு ஆன்மீக குருவின் ஒரு சம்பந்தம் இருந்தால் ஒழிய, அதாவது இல்ல ஒரு பக்தர்களின் ஒரு சகவாசம் இருந்தால் ஒழிய அவர்கள் வந்து முன்னேறுவதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதுல வந்து அதை பத்தி போடல. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் தான் ஆரம்பிக்கிறாங்க, அந்த செகண்ட் கேட்டகரியில் தான் ஆரம்பிக்கிறாங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து இந்த கர்மங்களையே செய்து கொண்டு, இந்த கர்ம பூமியிலேயே, இந்த ஜட இயற்கையிலேயே இருந்து கொண்டு, ஒரு பலநோக்கு செயல்களையே செய்து கொண்டு அவர்கள் வந்து இந்த காமம் அப்படிங்கிறதுனால அதுல பீடிக்கப்பட்டு அவர்கள் வந்து ஸ்வர்கலோகம் வரை பயணிக்கின்றனர். அது பார்த்தோம். அது வரைக்கும் போகலாம், ஸ்வர்கலோகம் வரைக்கும் போகலாம், அது வரைக்கும் முன்னேறலாம். அதுக்கப்புறம் வந்து அவர்களுடைய புண்ணியம் வந்து தீர்ந்தவுடன் அவர்கள் தலைகுப்புற தள்ளப்பட்டு திரும்பவும் இந்த ஜட இயற்கையில் வந்து பிறக்கின்றனர். இல்ல சத்வகுணத்தில் இருக்கும் அப்படின்னா வந்து அவர்கள் வந்து அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு, அந்த ஆத்ம ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு முக்தி சம்பந்தமான பாதையில் போய்கொண்டு பிரம்மன் அப்படிங்கக்கூடிய அந்த தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை அதுல வந்து நிலை நிறுத்தி கொண்டு தன்னுடைய தான் வேறு ஆத்மா வேறு இல்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிட்டு, தான் வந்து உடல் இல்லை, தான் வந்து ஆத்மா தான், என்னை வந்து அழிக்க முடியாது, ஆத்மா அழிவற்றது, ஆகினால் எனக்கு அழிவு கிடையாது, மற்ற ஜட இயற்கையின் சம்பந்தங்கள்னால் எனக்கு வந்து பாதிப்பும் கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டான்னா அவன் வந்து பிரம்ம நிலைக்கு வந்து விட்டான். அதற்கும் தாண்டி சுத்த சத்வ நிலைக்கு போய், சுத்த சத்வம்னா வந்து அதற்கும் மேலான, அந்த சத்தத்துக்கும் மேலான ஒரு
நிலைமை. அதாவது அதுதான் ஒரு சுத்தமான சத்வத்திலேயே வந்து ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் ஹையஸ்ட் ஸ்டேட் இந்த சத்வகுணம். அந்த சுத்த சத்த நிலைக்கு போயிட்டு அதற்கு மேல் வந்து அந்த பக்தி பாவத்துடன், அதற்கு பின் வந்து பிரேம பாவத்துடன் பகவானிடம் வந்து அந்த கோபிமார்கள்லாம் பிரேம பாவத்திலேயே இருந்தார்கள் இல்லையா? பிரேம பக்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த காஞ்சுகல் லவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பிரேம பக்தி அந்த லெவலுக்கு போயிட்டு அதற்கு பின் வந்து கிருஷ்ண சாயுஜ்யமான மோக்ஷ சாம்ராஜ்யத்துக்கே சென்று விடுகிறார்கள். அவர்கள் வந்து அந்த பக்தர்கள். இப்போ முதல் கேட்டகரி பார்த்தது வந்து கர்மிகள், கர்மவாதிகள். இரண்டாவது கேட்டகரி பார்த்தது வந்து ஞானீஸ் அப்படின்னு சொல்றோம். ஞானம் சம்பந்தமானது ஆத்ம ஞானம் சம்பந்தமானவர்கள் ஞானீஸ். மூன்றாவது கேட்டகரி தான் வந்து பக்தர்கள். அவர்கள் தான் வந்து கிருஷ்ணருக்காகவே வாழ்ந்து கொண்டு கிருஷ்ணர் சம்பந்தமான காரியங்களிலேயே ஈடுபட்டு கொண்டு அந்த சுத்த சத்த நிலை போயிட்டு சத்தத்திலேருந்து சுத்த சத்த நிலைக்கு போயிட்டு மெதுவே பக்தி பிரேமம் அந்த லெவல்ஸ்லாம் ஹையர், அதாவது ஒரு படிப்படியா முன்னேறி பகவானுடைய அந்த கிருஷ்ண சாயுஜ்யமான அந்த மோட்சத்துக்கு செல்கிறார்கள். இப்போ இதுல நம்மளுடைய கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்கேல் போட்டுட்டோம்னா இது -1 -2 அதுல இருந்து -∞ வரைக்கும் கீழே போறது. அதே மாதிரி 0 அப்படிங்கிறது ஒரு நியூட்ரல் ஸ்டேட்னு வச்சுக்கலாம். சமம் அது எதுவுமே இல்லை. கிருஷ்ண பக்தி இன்னும் வர ஆரம்பிக்கல. 0 +1 +2ல இருந்து +∞ அப்படின்னு ஒரு ஸ்கேல் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம இந்த மரம் பார்த்தோம் நேத்திக்கு. இந்த மரம் வந்து இந்த மேல இருக்கிறது வந்து அந்த ஆன்மீக இயற்கை, பகவானுடைய அந்த கோலோக வைகுண்டம். அதனுடைய பிரதிபிம்பம் தான் கீழே வந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த ஜட இயற்கை. கீழே இருக்கிறவர்கள் எல்லோருமே நம்ம அனைவருமே வந்து இந்த கிருஷ்ண உணர்வில் வந்து இந்த மைனஸ்ல தான் இருக்கோம் நம்ம. ஆகையினால் இவர்கள் அனைவருமே வந்து இந்த கர்மவாதிகள் அப்படின்னு சொல்றோம். அதற்கு பின் வந்து ஒரு சில பேர் தத்துவவாதிகள், சூன்யவாதிகள்லாம் அவர்கள் வந்து ஆத்மா பகவானை தான் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் வந்து அவர்களுக்கு வந்து இந்த ஜட இயற்கையிலேருந்து மட்டும் விடுபடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும். அவர்கள் வந்து அந்த 0 நியூட்ரல் ஸ்டேட்ல இருப்பார்கள். அவர்களால் மேலே போக முடியாது. ஆனா அந்த ஞானிங்கிற லெவலுக்கு, அதாவது இது வரைக்கும் வரவர்கள் வந்து ஞானி, கர்மவாதியும் வந்து ஞானி வரைக்கும் வரலாம் நம்ம. அதாவது தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை அறிந்து கொண்டு அந்த பிரம்மன்கிற ஒரு நிலைக்கு, இந்த ஜட சம்பந்தத்திலிருந்து முழுவதுமாக விடுபட்டு, அப்பொழுது வந்து இன்னும் கிருஷ்ண பக்தி வரல. அதற்கு பின் வந்து எப்பொழுது வந்து அந்த கிருஷ்ண பக்தி வந்து பகவான் சம்பந்தமான காரியங்களே ஈடுபட்டு கொண்டு ஒரு பலநோக்கு செயல் இல்லாமல், பலனை வந்து எதிர்பார்க்காமல், பகவானுக்கு ஒரு கைங்கரியம் செய்வதே ஒரு அதற்காகவே செய்ய வேண்டும்ங்கிறதுக்காகவே, பகவானுக்கு கைங்கரியம் செய்யணுங்கிறதுக்காகவே செய்யறது. அவர்கள் வந்து இந்த ஆன்மீக இயற்கைக்குள் அடியெடுத்து வைத்து இந்த கிருஷ்ண பக்தர்கள் அப்படிங்கிறத அந்த லெவலுக்கு செல்கிறார்கள். இது வந்து நம்ம ஒரு சார்ட் மூலமா நம்ம வந்து இப்படி ஒரு புரிந்து கொள்ளலாம். இது வந்து அதற்காக போட்டிருக்கிறோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து 4 ஸ்லோகங்கள் பகவான் வந்து இப்போ இந்த வர்ணாசிரம தர்மம் அதை பத்தி சொல்ல போறாரு. இப்போ எதிரிகளை தவிக்க செய்பவனே, தங்களது சுபாவத்திலிருந்து பிறந்த குணங்களுக்கு ஏற்ற தன்மையில் அடிப்படையில் வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், அப்புறம் சூத்திரர்கள் இவர்கள் வந்து 4ஆக பிரிக்கப்படுகின்றனர். க்ஷமோ தமஸ் தபஸ் சௌச்சம் சாந்தி ராஜவம் ஏவச்ச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர்களுக்கு உண்டான அந்த செயல்பாடுகள் என்னென்னு சொல்றார். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் வந்து பிராமணர்கள் என்று இந்த இயற்கையான தன்மையில் வந்து பிராமணர்கள் செயல்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய சுபாவம் சொல்றார். அதற்கு பின் வந்து சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை வந்து சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். கடைசியாக கடைசி 2 சொல்றார். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வந்து வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளுக்கான சூத்திரர்களின் சுபாவம் வந்து மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். அதாவது ஒரு ஹெல்பிங், அதாவது மீதி 3 வர்ணத்திற்கும் அந்த ஹெல்ப் பண்றார்கள். அந்த ஒரு தொண்டு செய்வது, மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது மற்ற 3 வர்ணத்திற்கும், அது வந்து சூத்திரர்களுக்கான அந்த சுபாவம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையாக பகவான் சொல்கிறார். இப்போ இந்த 4 வகை தான் இங்க பாக்குறோம் நம்ம. தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். ஒரு பிராமணனாக இருக்கக்கூடியவன் அவனுடைய கடமை தான் செய்யணும். நாம பிராமணனா இருக்கிறவன் வந்து ஒரு சத்திரியனோட கடமையோ வைசியனோட கடமையோ செய்யக்கூடாது. அது வந்து அவ்வளவு பரிந்துரைக்கப்பட்டது இல்லை. அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றியதோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ
அந்த இறைவனை, அதாவது கிருஷ்ணரை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அதாவது தன்னுடைய வர்ணாசிரமத்தை, பிராமணன் வந்து அவனுடைய கடமையே செய்து அவன் வந்து பகவானை அடையலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வர்ணத்தவரும் அவர்களுடைய செயலையே செய்து அவர்கள் வந்து அந்த பக்குவத்தை அடைந்து பகவானை அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, தனது சொந்த கடமைகளை ஈடுபட்டு அது இருப்பதே சேர்ந்தது. நீ வந்து அடுத்தவனுடைய இன்னொருத்தனோட கடமையை வந்து நீ வந்து ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணினா கூட அது சரி கிடையாது. ஆனா உன்னுடைய கடமை வந்து நீ வந்து கொஞ்சம் குறைவா செஞ்சா கூட அது வந்து உயர்ந்ததாகும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவன் வந்து இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் வந்து பாதிக்கப்படுவதில்லை. நான் வந்து ஒரு பிராமணனா இருந்தேன்னா என்னோட கடமையை செஞ்சேன்னா எனக்கு பாவம் வராது. ஆனா நான் போயிட்டு வேற ஒருத்தனோட கடமையை, ஒரு சத்திரியனுடைய வைஷ்ணவியோட கடமையோ செஞ்சேன்னா அப்போ வந்து பாவம் வரும். நெருப்பு புகையால் சூழப்பட்டு இருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியிலும் ஏதோ ஒரு தோஷம் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழில்களை வந்து ஒருவன் துறக்கக்கூடாது. ஏன்னா வந்து எப்படி வந்து ஒரு நெருப்பு எரிஞ்சுன்றதுன்னா அதுக்கு வந்து சுத்தி போக இருக்கத்தான் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு காரியம் நம்ம செய்யறோம்னா நம்மளோட கடமை செய்யும் போது ஒரு தடங்கள் வரத்தான் வரும். அது வந்தாலுமே வந்து நம்மளுடைய கடமை, நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதுதான் சிறந்தது. அதற்காக நான் இன்னொருத்தனோட கடமையை வந்து இதுல வந்து தோஷம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தனோட கடமையை போய் நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பின் வந்து 49-50 வந்து அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா அப்படிங்கிற ஸ்லோகம்ல சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் வந்து துறவு பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை வந்து அடைகிறான். இது நம்ம பார்த்தோம் முன்னாடியே. சுய கட்டுப்பாடு, அப்புறம் பற்றற்ற தன்மை, அப்புறம் வந்து எல்லா பௌதிக சுகத்தையும் வந்து புறக்கணிப்பது, பலனை வந்து புறக்கணிப்பது. அந்த துறவு பயிற்சியில் இதுதான் வந்து உண்மையான துறவு. உண்மையான துறவுங்கிறது நம்ம வந்து காட்டுல போய் துறவு பண்றது இல்லை. இதுதான் உண்மையான துறவு. இப்படிப்பட்டவன் வந்து கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை பெறுகிறான். அவனுக்கு வந்து ஒரு அந்த கர்மம் செஞ்சான்னா, ஒரு வேலை செஞ்சான்னா அதற்கு வந்து பாவம் புண்ணியம் எல்லாம் தீண்டாது, வராது. இந்த மாதிரி ஏன்னா வந்து பலன் திறந்துடுறான். பலன் எதிர்பார்த்து அவன் செய்யல. ஆகையினால் அவனுக்கு அந்த பாவமும் வராது, புண்ணியமும் வராது. ஸ்திதம் பிராப்தோ யதா பிரம்ம அப்படிங்கிற ஸ்லோகத்துல வந்து இந்த பக்குவத்தை அடைந்தவன் வந்து பிரம்மன் என்னப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை, திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் இப்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதனை நீ கேட்பாயாக. நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பிரம்மன்கிற நிலை பார்த்தோம் இல்லையா. இந்த இதுல ஒருத்தன் வந்து சத்த குணத்திலிருந்து ஞானம் முக்திங்கிறது பிரம்மன் அப்படிங்கிறது தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை அறிந்த ஒருவன், அந்த ஞானத்தை அடைந்த ஒருவன். அந்த நிலைக்கு ஒருத்தன் எப்படி போகலாம் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன், நீ கேட்பாயாக. அந்த உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்றாரு. இப்போ 51, 52, 53 ஸ்லோகங்கள்ல வந்து தனது புத்தியை, இது வந்து நம்ம பார்த்து இது முக்கியமான ஸ்லோகம் வரப்போறது. இது இந்த 54வது ஸ்லோகம் அது வந்து சொல்ல போறார். இது முக்கியமான ஸ்லோகம், எல்லாருமே வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிங்கள். தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுகர்ச்சி பொருள்களை துறந்து விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு தனி இடத்தில் வாழ்ந்து அதுக்காக காட்டுக்கு போய் வாழ்ந்து இல்லை, நம்ம வீட்லயே தனியா இருந்துக்கலாம். தனியா இருக்கணும்னா தனியா மத்தவங்க கிட்ட சம்பந்தப்படாம இருக்கணுங்கிறது இல்லை. நம்ம வந்து நம்மளுடைய ஆத்ம சிந்தனையை செய்யணும்னா நம்ம வந்து ஒரு ஒரு கலவரம் நிறைந்த இடத்துல இருந்தோம்னா நம்ம ஆத்ம சிந்தனை பண்ண முடியாது. ஒரே சத்தமும் கூப்பாடுமா இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்மளுடைய தியானத்தையும் தவத்தையும் செய்ய முடியாது. எப்பொழுதுமே ஒரு தானம், ஒரு ஒரு தவமோ இல்லைன்னா ஒரு ஜபம் பண்ணணும்னா தனியான இடத்துல அமர்ந்து பண்ணணும். ஒரு சப்தம் இருக்கிறதோ, ஒரு நிறைய கும்பல் இருக்கிறதோ அந்த இடத்துல போய் பண்ணக்கூடாது. விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு தனி இடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டுனா வேணுங்கிற அளவு மட்டும் உண்ணணும். அதற்கு பின் உடல், மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் வந்து தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதல் இன்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பிரமை, காமம், கோபம் மற்றும் ஜட பொருட்களிலிருந்து விடுபட்டு உரிமை உணர்வின்றி இது என்னோடது, இது வந்து என்னோட பொருள், இது என்னோட வீடு அப்படிங்கிற உரிமை உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் வந்து தன் உணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோஷதி ந காங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நிலையை பெற்றவன் வந்து
உடனடியாக அந்த பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்களிடமும் அவன் சம நோக்கோடு இருக்கிறான். அத்தகு நிலையில் அவன் தூய பக்தி தொண்டை அடைகிறான். இப்படிப்பட்டவன் தான் அந்த தூய பக்தி அப்படிங்கிற அந்த ட்ரூ பக்தி சொல்றோம் இல்லையா, அந்த அந்த தூய பக்தி ஸ்டேட்டுக்கு அவன் அப்பதான் வரான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இது முக்கியமான ஸ்லோகம். இது இப்போ இது வரப்போறதும் இந்த முக்கியமான ஸ்லோகங்கள் தான். 55, 58. பக்தியா மாமபி ஜானாதி யாவான் யஷ்சாஸ்மி தத்வதஹ தாமோ மாம் ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே ததனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பக்தி செஞ்சா மட்டும்தான் என்னை புரிஞ்சு கொள்ள முடியும். உள்ளது உள்ளபடினா பகவான் எப்படி இருக்காருங்கிறது அவருடைய உண்மையான நிலையை பக்தி செஞ்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதை நம்ம முன்னாடியே பார்த்தோம், பக்தி யோகத்துல எல்லாம் பார்த்தோம். நம்ம என்னை பற்றிய முழுமையான அறிவை அத்தகு பக்தர்களால் மட்டும் அடைய முடியும். அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் அவர்களால் நுழைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு தூய பக்தர்கள் மட்டும்தான். எப்படிப்பட்ட தூய பக்தர்கள்? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கணும். இந்த அகங்காரம் இருக்கக்கூடாது, பற்றுதல் இருக்கக்கூடாது, உரிமை உணர்வு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கிறவன் அந்த பக்தி நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். அப்படி அந்த மாதிரி பக்தி தொண்டில் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் மட்டும்தான் என்னுடைய திருநாடான அந்த கோலோக வைகுண்டத்தை அடைய முடியும், நுழைய முடியும் அப்படின்னு சொல்றார். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற அந்த இடத்தை அடைகிறான். இப்போ நம்ம யசோதா, அப்புறம் தேவகி, அப்பேற்பட்ட அந்த அவர்கள்லாம் பார்க்கிறோம். அவர்கள்லாம் நம்மளை போல்தான், நம்மளை போலவே தான் மனிதர்களாக வாழ்ந்தார்கள். ஆனாலும் அவர்கள் இந்த கர்ம பந்தத்திலாம் அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா பகவானுடைய சம்பந்தத்திலேயே இருந்தார்கள். நேரடியாக பகவானை அனுபவித்தார்கள். நம்மளுக்கு நேரடியாக அனுபவிக்க முடியலனாலும் நம்ம அர்ச்சாரூபத்தில் நம்ம விக்கிரகங்களாகவும் நம்ம கோயில்களில் எழுந்தளிக்கும் விக்கிரகங்களாகவும் சேவிச்சுக்கலாம். ஒரு சித்திர வடிவத்திலும் இருப்பவர் அதுவும் பகவான் தான். ஒரு சாலகிராம ரூபத்தில் இருப்பவர் எல்லாமே பகவான் தான். ஆகையினால் அந்த விதத்தில் நம்ம பகவான் கூடவே இருந்துக்கலாம். நம்ம அந்த அர்ச்சனை பகவானுடைய பக்தி சம்பந்தமான காரியங்கள்லயே அர்ச்சனை செய்வது பகவானுக்கு இப்ப நம்ம பாக்குறோம், நம்ம ஏகாதசி விரதம் இருக்கிறது, இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், இதுவும் பகவான் சம்பந்தமான காரியம்தான். இந்த மாதிரி காரியங்கள்ல ஈடுபட்டு கொண்டு இப்படிப்பட்ட தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் அவன் இந்த உலகத்துல இருந்தாலுமே அவன் என்னோட பாதுகாப்பின் கீழ் இருக்கிறான். எனது கருணையால் அவன் நித்தியமான அந்த அழிவற்ற அந்த இடத்தை, என்னுடைய இடத்தை அடைகிறான். எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து எந்த செயல் செஞ்சாலும் அது சென்ட்ரிக் பாயிண்ட் பகவான் தான். பகவானை நோக்கியே செய்ய வேண்டும். ஒரு புஷ்பம் பறிக்கிறேன்னா அது பகவானுக்காக பறிக்கணும். ஒரு சமையல் செய்யறேன் அப்படின்னா பகவானுக்காகவே செய்யணும். எனது பாதுகாப்பின் கீழ் எப்பொழுதுமே செயல்படுவாயாக. இதற்கு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. இத்தகு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் நீ ஆழ்ந்துவிடு அப்படின்னு சொல்றாரு பகவான். அப்புறம் மச்சத்த சர்வ துக்காணி மத் பிரசாதா திரிஷ்யசி அதச்சேத்வ மகங்காரான்ன ஸ்ரோஷ்யசி வினக்ஷ்யசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையால் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் நீ கடந்து விடுவாய். நீ என்னுடைய உணர்விலேயே, கிருஷ்ண உணர்விலேயே நீ செயல்பட்டு கொண்டிருந்தால், அதில் நீ நிலை பெற்று விட்டால், நிலை பெற்று இருந்தால் நான் நேத்திக்கு பண்ணிட்டு இன்னைக்கு விட்டுறக்கூடாது, கண்டினியூஸா பண்ணணும். நம்ம நேத்திக்கு எப்பொழுதுமே பகவானிடமே பக்தி செய்து கொண்டு இருக்கணும். செய்யறேங்கிற ஒரு பேருக்காக ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. எப்பொழுதுமே அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தினமுமே நம்ம ஜபம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், பகவானுடைய நாமத்தை. அப்பொழுது என்னுடைய கருணை மூலம் நீ கட்டுண்ட வாழ்விலிருந்து எல்லா தடங்கல்களையும் நீ கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஸ்பஷ்டமா சொல்கிறார் பகவான். நீ இப்படி இருந்தாதான் நீ இந்த முக்குணங்களை கடக்க முடியும். இல்ல நீ அகங்காரத்தோட நான் சொல்லதை கேட்காமல், எப்போ ஒரு சிறு பிள்ளைக்கு சொல்வதை போல பகவான் சொல்கிறார். நீ சொல்றதை கேட்காம நீ உன்னுடைய அகங்காரத்தோட நீ உன் இஷ்டத்துக்கு செஞ்சேன்னா நீ கீழான நிலைகளுக்கு போய் அழிந்துதான் போவாய் அப்படின்னு சொல்ற. ஆத்ம நஷ்டமாகிவிடும், நம்முடைய ஸ்வரூபம் நஷ்டமாகிவிடும். அப்புறம் 59ல இருந்து 62
நீ எனது வழிகாட்டுதலின் படி போரிட வேண்டும். பகவான் வந்து இப்ப இதெல்லாம் வந்து அவனுக்கு எதுக்கு சொல்றாருன்னா, இப்ப நான் சொல்றேன், நான் வந்து போரிடணும்னு சொல்றேன் அவனுக்கு. இல்லையேல் தவறாக வழி நடத்தப்படுவாய். நீ வந்து நான் சொல்றபடி நீ கேட்கலன்னா வந்து உன்னை வந்து எல்லாரும் தூஷிப்பார்கள். நீ வந்து போரை விட்டு இந்த போர்க்களத்தை விட்டு ஓடிவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து தூஷிப்பார்கள். உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டும். உன்னோட வர்ணாசிரம தர்மம் சத்திரிய தர்மம் தான். அதனால நீ போரிட வேண்டும். மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிபாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படியே செயல்படுவாய். நீ வந்து ஒரு மயக்கம் காரணமாக நீ வந்து அந்த இரக்கம், அப்புறம் வந்து 5 காரணம் சொல்றான் இல்லையா, இன்பமின்மை, குடும்ப பாரம்பரியம் எல்லாம் சொல்றான் 5 காரணம். அதனால நீ மயக்கத்துல இருக்க. இவர்கள்லாம் வந்து உன்னுடைய உறவினர்கள், இதை வந்து கொல்வதனால் பாவம் வரும் நீ நினைச்சுன்னு ஒரு மயக்கத்துல இருக்க. ஆனால் வந்து உன்னுடைய சுபாவத்தால் நீ வந்து எது சுபாவம் உனக்கு சத்திரியனாக இருக்குதான் உனக்கு சுபாவம். அதே மாதிரி நம்மளுடைய சுபாவத்தை என்ன எது நம்மளுக்கு சுபாவங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அதன்படி நீ செயல்படுவாய் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து இது முக்கியமான ஸ்லோகம் இது. ஈஸ்வரஹ சர்வபூதானாம் கிருத்தேஷே அர்ஜுனஸ் திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இந்த இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுள், அதாவது நானே வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அவரையே சொல்லிக்கிறார். இந்த ஒரு எந்திரம் போல செயல்படுறது இந்த ஜட இயற்கை. ஒரு திரும்பவும் அதே செயல்கள், திரும்பவும் ஒரு பிறப்பு, திரும்பவும் இறப்பு, ஒரு எந்திரம் போல. எந்திரம் வந்து செய்வதையே திருப்பி செஞ்சுட்டு இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளும் வந்து திரும்ப அதே காரியங்களே செய்து கொண்டு திரும்பி இந்த திரும்பி இறந்து ஒரு எந்திரம் போல அமைந்திருக்கிறது இந்த ஜட இயற்கை. அதுல வந்து பயணம் செய்யும் இந்த உயிர்வாழிகளின் இதயத்தில் வந்து நான் வீற்றிருந்து, அந்த பரமாத்மா என்னும் ரூபத்தில் வீற்றிருந்து நானே வந்து அவர்களை வழி நடத்துகின்றேன் அப்படின்னு சொல்றார். பரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக, அவரது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் தன்னைத்தான் சொல்லிக் கொள்கிறார். இது வந்து இப்போ கடைசி இந்த சர்வதர்மான் ஸ்லோகம் வரப்போகுது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள். இதற்கு முன்னாடி 2 ஸ்லோகங்கள் சொல்றாரு. இப்போ 63, 64. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிக ரகசியமான இந்த ஞானத்தை நான் வந்து உனக்கு விளக்கியுள்ளேன். இதனை வந்து நீ முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ வந்து விரும்புவதை செய். நீ செய்ய விரும்புவதை இதை யோசிச்சுட்டு செய். இது வந்து நான் சொல்லியிருக்கேன் உனக்கு. இந்த நிறைய உபதேசங்கள்லாம் கரெக்டா இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் உனக்கு. இதை நீ வந்து மனசுல வைத்துக்கொண்டு நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ நீ செய். போர் புரியணும்னு நினைச்சேன்னா இதை நினைச்சுன்னு நீ செய். ஒரு பலன் நோக்கு இல்லாமல் நீ செய்வாயாக, எனக்காக அர்ப்பணித்து விட்டு நீ செய்வாயாக அப்படின்னு சொல்றாரு. நீ எனக்கு வந்து மிகவும் பிரியமான நண்பன் என்பதாலும் என்னுடைய அறிவுரைகளின் மிகவும் உன்னதமான எல்லாவற்றிலும் மிக மிக ரகசிய ஞானத்தை வந்து நான் உனக்கு இப்பொழுது கூறுகிறேன். நீ வந்து எனக்கு பிரியமான நண்பன். அது போதாதுன்னு சொல்லிட்டு உறவினன் வேற பகவானுக்கு. சொந்த அத்தை பிள்ளை மாமா பிள்ளை 2 பேரும் ஆகையினால் உறவினன் வேற. ஆகையினால் வந்து எனக்கு ரொம்ப நீ வந்து பல ஜென்மங்களாக நம்ம இருவரும் ஒன்றாகவே வந்து கொண்டிருக்கிறோம். நீ வந்து அதெல்லாம் உனக்கு மறந்து போச்சுன்னு சொன்னார். எனக்கு ஞாபகம் இருக்கு அதெல்லாம். ஆகையினால வந்து ஞானத்தை வந்து கூறுகிறேன். ஆகையினால் இதை வந்து கடைபிடிப்பாயாக. இது முக்கியமான ஸ்லோகம். நம்ம இதே மன்மனாபவ வந்து ஏற்கனவே இன்னொரு அத்தியாயத்திலும் பார்த்தோம். 12வது அத்தியாயத்திலயும் அதுல ஒன்று பார்த்தோம். அதே ஸ்லோகம் தான் சொல்றாரு. இப்போ திருப்பி வேற மாதிரியா சொல்றார். மன்மனாபவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யந்தே பிரியஜானே பிரியோசினே. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து கொண்டு எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவா என்பதில் ஐயமே இல்லை. நீ வந்து எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். பிரியோசிமேனா ரொம்ப பிரியமானவன் எனக்கு. இந்த சத்தியத்தை நான் வந்து உனக்கு அளிக்கிறேன். ஆகையினால் நீ வந்து இதை செய்வாயாக அப்படின்னு சொல்றார். அப்புறம் வந்து இது முக்கியமான ஸ்லோகம் 66வது ஸ்லோகம் வந்து இதுதான் வந்து சரணாகதி ஸ்லோகம். இது சர்வதர்மான் பரித்திஜ மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷேஷாமி மாசுஷ. இங்கதான் கடைசியா இதை சொல்றதுக்கு தான் பகவான் வந்து இவ்வளவு ஸ்லோகத்தையும் சொல்லியிருக்கார். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை வந்து எல்லா பாவ விளைகளிலும் நான் வந்து உன்னை விடுவிக்கிறேன். இது பயப்படாதே. இதை சொல்றதுக்கு தான் இப்போ மொத்த அத்தியாயத்தையும் சொன்னது வந்து இந்த ஒரு வார்த்தை சொல்றதுக்கு தான் பகவான் இவ்வளவும் சொல்லியிருக்கார்.
எதுக்குன்னா பகவான் வந்து என்னுடைய என்னுடைய பாதத்தில் சரணடைவாயாக. எப்படி சரணடைய வேண்டும்? ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அந்த குருவை, அந்த 4 சம்பிரதாயம் பார்த்தோம் இல்லையா? அந்த 4 சம்பிரதாயத்தில் வந்த ஒரு குருமாரை, ஒரு ஆச்சாரியரை பற்றி கொண்டு, அவர் வழி வந்த ஒரு ஆச்சாரியரை பற்றி கொண்டு, அவர் மூலமாக நாம் சரணடைய வேண்டும். எப்பொழுதுமே வந்து சரணடைவதுங்கிறது நம்ம பகவான்கிட்ட போய் நேரடியா நிக்க கூடாது எப்பவுமே. ஏன்னா வந்து பகவான் வந்து ஒரு அவருடைய நிலையே வந்து வேற. அவர் வந்து ரொம்ப அதீதமானவர். இப்போ வந்து ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்கிறது. அதற்கு முன் வந்து நம்ம போய் நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூரியன், பெரிய சூரியன் இருக்கிறது. அதற்கு முன் நம்ம நேரடியா போய் நிக்க முடியாது. ஆனா வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு உபகரணம் வைத்துக்கொண்டு ஒரு ஒரு சாளரம் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஜன்னல் அது வழியா தான் நம்ம அந்த சூரிய கதிரை வந்து பெற முடியும். அப்பதான் நம்மளுக்கு சேஃப். அதே மாதிரிதான் வந்து ஆனா ஆச்சாரியர்கள் அப்படி கிடையாது. ஆச்சாரியர்களுக்கு வந்து பகவானை வந்து அப்படியே உள்வாங்கிக் கொள்ளும் சக்தி உண்டு. ஆகையினால் அவர்கள் வந்து நேரடியாக சரணடைவார்கள். நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும்னா, நம்ம நேரடியா போய் பகவான்கிட்ட போய் நிக்க கூடாது. நம்ம வந்து ஒரு ஆச்சாரியரோட நிழலில் நின்று கொண்டுதான் போக வேண்டும். நம்மளுக்கு வந்து அந்த சக்தி கிடையாது. ஆகையினால் அந்த ஒரு நிழலில் நின்று கொண்டு, ஒரு ஆச்சாரியரின் நிழலில் நின்று கொண்டு, அவர் சொல்லும் சொற்படி நடந்து கொண்டு, அவர் சொல்கின்ற அந்த இனிஷியேஷன் சொல்றோம் இல்லையா, அவர் நிழலில் ஒதுக்கிக் கொண்டு அந்த ஆசிரியத்தை பெற்றுக்கொண்டு சரணடைய வேண்டும். ஆகையினால் இவ்வாறு நீ சரணடைந்தால், எல்லா தர்மங்களையும் துறந்து நீ சரணடைந்தால், நான் வந்து எல்லா பாவ விளைகளிலிருந்தும் நான் உன்னை காக்கிறேன். இது வந்து நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இதுதான் வந்து இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சமான ஸ்லோகம் இது. இதற்கு பின் வந்து 67, 68, 69, 70 யார் யாருக்கெல்லாம் இந்த ரகசியத்தை சொல்லலாம், இந்த பகவத்கீதை சம்பந்தமானதை சொல்லலாம், யார் யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது அதையும் சேர்த்து சொல்லிடுறாரு. ஏன்னா வந்து ஒரு ரொம்ப ரகசியமான விஷயத்த சொல்லியிருக்கார். யார் யாருக்கெல்லாம் சொல்லணும், யார் யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லணும் இல்லையா? அதுக்குதான் சொல்றாரு. இல்ல பாக்குறவங்களுக்கு எல்லாம் சொல்லிடுவோம் இல்லையா? அதுக்காக சொல்றாரு. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்க்கோ, பக்தி இல்லாதவர்க்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்க்கோ, என் மீது ஒரு பொறாமை இருப்பவர்க்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. கண்டிப்பா வந்து மறந்து கூட அவர்களுக்கு சொல்லிவிடாதே அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் வந்து சேர்கிறான். அவனுக்கு வந்து தூய பக்தி தொண்டு கண்டிப்பா கிடைக்கும். யார் வந்து இதை வந்து பக்தர்களுக்கு சொல்றானோ, என் மேல வந்து பொறாமை இல்லாதவர்களுக்கு சொல்றானோ, என் மேல நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு சொல்றானோ, அவன் வந்து கண்டிப்பாக அந்த தூய பக்தியை அடைந்து அவன் வந்து அந்த என்னுடைய அந்த வைகுண்டம், அந்த கோலோகத்தை கண்டிப்பாக அடைகிறான். அப்புறம் வந்து அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் வந்து இவ்வுலகில் யாரும் இல்லை. எனக்கும் வந்து அவனை விட பிரியமானவன் யாரும் இல்லை. அவனுக்கும் என்னை விட்டா பிரியமானவர் யாரும் இல்லை, எனக்கும் அவனை விட்டா பிரியமானவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் மேலும் இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். எப்போது வந்து இந்த ஒரு விஞ்ஞானத்தை, ஒரு புனிதமான உரையாடலை வந்து நம்ம எல்லோரும் கேட்டு விட்டோமோ, நம்ம எல்லாருமே வந்து பக்தர்கள் தான், ஆகையினால் அவன் கண்டிப்பாக என்னை வழிபடுவான் அப்படின்னு நான் அறிவிக்கின்றேன் அப்படின்னு அதையும் சேர்த்து சொல்றாரு. ஆகையினால் நம்ம எல்லோருமே வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை வந்து ஜபிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஒரு ரவுண்டாவது நம்ம மினிமம் பர் டே, ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு 108 மணிகள் நம்ம வந்து சொல்லணும் மினிமம். பகவானுடைய திருநாமத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும் நம்ம எல்லாருமே பக்தர்கள். அப்புறம் வந்து 71 74 ஸ்லோகங்கள், இன்னும் 4 ஸ்லோகங்கள் தான் பாக்கி இருக்கு. இதோட முடிஞ்சிடும் இந்த அத்தியாயம். இந்த முதல் 71 74 ஸ்லோகங்கள் வந்து மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரோ ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகத்தை அடைகிறான். செல்வத்தை வெல்வோனே, நீ இதனை கவனமான மனதுடன் கேட்டாயா? உனது அறியாமை மயக்கம் வந்து தற்போது நீங்கி விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அவன் புரிஞ்சுட்டா, எல்லாம் புரிஞ்சுதா அவனுக்கு? ஒரு மயக்கம் அறியாமை எல்லாம் தீர்ந்து விட்டதா அவனுக்கு? நல்ல ரகசியத்தை நான் உனக்கு சொல்லிட்டேன், முக்கியமான ரகசியத்தை வந்து உனக்கு சொல்லியிருக்கேன், உனக்கு வந்து எல்லா மயக்கமும் தீர்ந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து அர்ஜுனன் சொல்றான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் வந்து தற்போது நீங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு வந்து அந்த மயக்கம் போயிடுது. அந்த 5 காரணம் சொல்றான், அந்த 5 காரணத்தோட மயக்கம் வந்து எனக்கு போயிடுது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை வந்து சுய நினைவை வந்து மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு விட்டேன். தற்போது உறுதியுடன் உள்ளேன், மன உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி நான் வந்து செயல்பட தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து எழுந்து போர் புரிய போகிறேன், நான் வந்து தயாராக இருக்கிறேன். நம்ம எல்லாம் நினைச்சுக்கணும்னா, நம்ம எல்லாம் பக்தி செய்வதற்கு தயாராக ஆகிவிட்டோம்னு நினைச்சுக்கணும். நம்மளுக்கும் தான் சொல்றாரு பகவான் அவர் மூலமாக. ஆகையினால் நம்மளும் வந்து இந்த மயக்கத்திலேருந்து விடுபட்டுட்டோம். நம்மளும் வந்து அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை, பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பித்து இந்த பக்தி தொண்டில் வந்து ஈடுபட வேண்டும். அதுக்கு தான் சொல்றாரு பகவான் இப்போ.
சஞ்சயன் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சொல்றான். சஞ்சயன் வந்து அந்த அரண்மனையிலேயே வந்து தன்னுடைய ஞான கண்ணால் பார்த்து இதெல்லாம் வந்து அந்த திருதராஷ்டிரனுக்கு விவரிக்கிறான். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை வந்து நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு வந்து ஒரு மயிர்கூச்சு ஏற்பட்டு விட்டது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை வந்து நான் நேரடியாக கேட்டேன். ஏன்னா வந்து அவனுடைய ஆச்சாரியருக்கு கிருத்தஜ்ஞதை நன்றி தெரிவிக்கிறான். ஏன்னா வந்து வியாசாச்சாரியர் இல்லைன்னா அவனுக்கு ஞான கிடைச்சிருக்காது, அவனால பார்த்திருக்க முடியாது. இப்ப கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பேசினது வந்து அந்த குருக்ஷேத்திர போர்ல வந்து எல்லோருமே இருந்தார்கள், எல்லோருக்கும் ஒண்ணும் புரியலையே, ஏதோ நடக்கிறதுன்னு தெரிஞ்சதே ஒழிஞ்சு அவர்களுக்கெல்லாம் என்ன நடந்ததுன்னு புரியல. ஆனா வந்து வியாசரோட கருணையினால அந்த ஞான கண் கொண்டு அந்த சஞ்சயன் பார்த்துட்டான். இது எல்லாத்தையும் அவனுக்கும் தெரிஞ்சுடுத்து இந்த ரகசியம். ஆகையினால் அது வந்து அவன் எடுத்து சொல்றான். இது வந்து எனக்கு கேட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நேரடியாக அந்த வியாசாச்சாரியருக்கு என்னுடைய மனமான்ற நன்றிகள் அப்படின்னு தெரிவிக்கிறான். அப்புறம் வந்து மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பமடைகிறேன். பகவான் கிருஷ்ணருடைய இந்த அற்புத ரூபத்தை நினைத்து அந்த விஸ்வரூபமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் 4 கரங்கள் இருக்கக்கூடிய அந்த நாராயண ரூபமா இருக்கட்டும், 2 கரங்கள் இருக்கக்கூடிய கிருஷ்ண ரூபமா இருக்கட்டும், இதெல்லாம் நான் நினைச்சு இந்த ரூபத்தை நினைத்து நான் மேன்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பமடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஸ்லோகம். எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணஹ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவா நீதிர் மதிர்மம. யோகிகளின் இறைவன் கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் வந்து எங்கெல்லாம் இருக்கின்றானோ, அதாவது இந்த தர்மாத்மாக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் வந்து அசாதாரணமான ஒரு வலிமையும் வந்து நியாயமும் தர்மமும் இருக்கும். அது வந்து என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து இந்த 700 ஸ்லோகத்தை வந்து இந்த பகவத்கீதை, இந்த கீதாமிரதத்தை வந்து முடிக்கிறான். இதை வந்து இந்த மொழிபெயர்ப்பை வந்து நமக்கு வந்து எடுத்து கூறிய பிரபுபாதா அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அத்தியாயத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். நம்மளுடைய நன்றிகளையும் நம்மளுடைய வணக்கங்களையும் வந்து பகவானுக்கும் ஆச்சாரியருக்கும் நம்ம வந்து தெரிவித்துவிட்டு இந்த அத்தியாயத்தை இத்துடன் நிறைவு செய்து கொள்ளலாம். பஞ்சதத்துவ மந்திரம் நம்ம வந்து எல்லாருமே சொல்லலாம். நீங்க எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கலாம். இப்போ அன்மியூட் பண்ணிட்டு பஞ்சதத்துவ மந்திரமும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரமும் சொல்லலாம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. எல்லோருக்குமே நன்றி. சோ நம்ம இதோட வந்து 18 அத்தியாயம் வந்து நல்லபடியா முடிஞ்சது. நம்ம இது பார்த்தோம். இந்த அத்தியாயத்தோட சுருக்கத்தையும் பார்த்துட்டு இதோட முடிச்சுட்டு இப்போ வந்து ஸ்டோரி ஒண்ணு இருக்கு, அப்புறம் போலிங் இருக்கு, இன்னும் 2-3 ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஸோ எல்லாரும் போய்விடாதீர்கள். லெவல் 2 பத்தி வந்து தாரணேஸ்வரி மாதாஜியும் சொல்ல போகிறார்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு லாஸ்ட் டேங்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது. இன்னைக்கு பார்த்ததோட சுருக்கம் வந்து கர்மயோகம் மூலம் ஜட இயற்கையின் கட்டுகளிலிருந்து விமோசனம் பெறுவது. அதற்கு பின் வந்து செயல்பாட்டின் 5 காரணிகள் யாவை அது பார்த்தோம். அப்புறம் வந்து முக்குணங்களை வந்து அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்றன, அதை பார்த்தோம். வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுவதன் மூலம் ஒவ்வொருத்தனும் வந்து எப்படி புனிதம் அடைந்து அவனுடைய அந்த இலக்கை அதையும் பார்த்தோம். அப்புறம் வந்து பிரம்மதளம், அதாவது ரகசியமான அறிவு, அதை வந்து பார்த்தோம். அப்புறம் வந்து கிருஷ்ண உணர்வில் வந்து செயல்படுவது. அதற்கு பின் வந்து எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தின் முடிவரையும் பார்த்தோம். இப்போ இது வந்து நம்ம ஹேமலதா மாதாஜி வந்து நம்ம கதை சொல்ல போறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு வந்து நான் ருக்மணி சத்யபாமா திரௌபதி இவாளுடைய கதையை பத்தி சொல்ல போறேன். உங்களுக்கு ருக்மணி சத்யபாமா வந்து கிருஷ்ணருடைய மனைவின்னு எல்லாருக்கும் தெரியும். அவ வந்து கிருஷ்ணர் மேல எவ்வளவு பக்தி வச்சிருந்தா, எவ்வளவு சாமிக்கு வேண்டி பணிவிடை செஞ்சிருந்தா அப்படிங்கிறது தெரியும். ஆனா கிருஷ்ணர் வந்து எப்பவுமே திரௌபதியை பத்தியே நினைச்சிட்டு இருந்தார். அப்போ அதை பார்த்து அவளுக்கு ரொம்ப இது வியப்பா இருந்தது. இது நம்ம இவ்வளவு தூரம் கிருஷ்ணர் மேல பக்தியாவும் அவருக்கு வேணுங்கிற பணிவிடையும் செஞ்சுட்டு இருக்கோம், ஆனா இவர் எப்போ திரௌபதியை பத்தியே நினைச்சுட்டு இருக்காரு
என்னத்தினால அப்படின்னுட்டு அவளுக்கு ஒரு ஏன்னா திரௌபதி வந்து கிருஷ்ணரை வந்து தன்னுடைய குருவா நினைச்சிட்டு இருக்கா. அவர் வந்து கிருஷ்ணருடைய சகோதரி மாதிரி, அவருடைய தோழி மாதிரியாக்கும் திரௌபதி. அப்ப இவ வந்து போய் திரௌபதி கிட்ட போய் கேக்குறா. எ எப்படி நாங்க இவ்வளவு தூரம் அவர்கிட்ட பக்தியாவும், இதுவாவும் இருக்கும். அவர் ஏன் உங்கள மட்டும் நினைச்சுட்டு இருக்கார்? அப்படின்னுட்டு அவ சந்தேகத்த போய் கேட்கிறா. அப்ப திரௌபதி சொல்றா, "நீங்க வந்து எப்படி அவர்கிட்டக்க பிரியமா இருக்கேளோ, நானும் அதே மாரி தான் இருக்கேன். ஆனா ஒரே வித்தியாசம் உங்களுக்கும் எனக்கும் என்னன்னாக்கா, நீங்க வந்து கிருஷ்ணர் வந்து என்னுடைய கிருஷ்ணன்னாக்கும் நீங்க நினைச்சுட்டு செய்யறீர்கள். ஆனா நான் கிருஷ்ணருடையவர். நான் கிருஷ்ணருடையர் அப்படின்னுட்டு நினைச்சுண்டாக்கும், நான் எல்லாத்தையுமே அவர்கிட்ட சமர்ப்பிச்சுட்டேன்." அப்படிங்கிறத சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது ஆக்சுவலி திரௌபதி ரொம்ப கஷ்டம் எல்லாம் பட்டிருக்கா இல்லையா? அப்போ அவள் வந்து தன்னுடைய வாழ்க்கையே கிருஷ்ணருடையதுன்னு நினைச்சுண்டா. தன் சந்தோஷமும் கிருஷ்ணருடையதுன்னு நினைச்சுண்டா. அப்போ அவளுடைய துக்கம் கூட கிருஷ்ணருடையது தானே. அப்புறம் அவர் எப்படி அவளுடைய நினைப்பு இல்லாம அவரால இருக்க முடியும்? அப்படி நம்ம வந்து ஃபுல்லா கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிடணும். நம்மளுடைய எதுவுமே நம்மளோடதுன்னு நம்ம நினைச்சுண்டு ரொம்ப துக்கமே பட்டுக்க கூடாது. எல்லாத்தையும் அவர்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணி விட்டுட்டோமானா, அப்புறம் நம்மளுக்கு வர கஷ்டங்கள் என்ன எதுவா இருந்தாலும் அது அவருடைய ஒரு தீர்த்து வைக்க வேண்டிய கடமையா மாறிடும் அப்புறம் அது. அதனால எப்படி நம்ம ஒரு அம்மா ஒரு குழந்தை வந்து எப்படி அம்மா கையை பிடிச்சுண்டு நடந்து போகும்போது ஏதாவது ஒரு கூட்டத்துல மிஸ் ஆகி போயிடும், கை நழுவி போயிடும். ஆனா அம்மா கையில நம்ம கை இருந்தது, குழந்தையோட கை இருந்ததானா எந்த கஷ்டம் வந்தா, எந்த இடிபாடுகள் எல்லாம் வந்தா கூட அந்த அம்மா அவ கையை விட மாட்டா, அந்த குழந்தை கையை விட மாட்டா. அப்போ அது மாதிரி நம்ம கடவுள் வந்து அம்மா மாதிரி நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம ஃபுல்லா விட்டுடணும். அப்போ அவர் நம்ம கையை விடவே மாட்டார். அதுதான் இந்த இதுல இருந்து நான் சொல்லிக்கிறதுக்கு ஒரு இது. ஏன்னா இது கடைசி இது டே. எல்லாரும் சுவாமி கிட்டக்க எல்லாத்தையும் விட்டுடுங்க. நீங்க எதுவும் என்னோடது அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையே அவர்கிட்ட விட்டுட்டேன்னா அவர் உங்க வாழ்க்கையை நடத்திட்டு போயிடுவார். இதுதான். தேங்க்யூ. இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து இந்த 18 நாள் நம்ம பார்த்தோம் இல்லையா? இது வந்து எல்லாமே நம்ம இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் அந்த நாமனிஷ்ட பிரபுஜி அவருக்கு தான் நம்மளுடைய நன்றி வணக்கங்கள் எல்லாம் தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பல்ராம சேனை அப்படிங்கிற இவர்கள் தான் இந்த கோர் டீம். இவர்களுடைய உதவியின் பேர் தான் நம்ம வந்து எல்லோருமே நம்ம இந்த 18 நாளும் வந்து ஒரு நிர்விகனமா நம்ம செஞ்சோம். ஹேமலதா மாதாஜி வந்து நம்ம ஸ்டோரி சொல்றவங்க. ஸ்டோரி இப்ப கூட சொன்னாங்க இல்லையா? அவங்க மாதாஜி நம்ம பாக்குறோம். அதற்கு பின் வந்து சுமித்ரா மாதாஜி அவங்களும் சாந்திரி மாதாஜியும் வந்து வாட்ஸ்அப் கோஆர்டினேஷனா இருக்கட்டும், மற்ற உதவிகளாக இருக்கட்டும், அப்புறம் ஸ்வர்ணலதா மாதாஜி அவங்களும் வந்து இந்த ஜூம் போலிங்க்கு வந்து ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும். இப்போ எல்லாமே வந்து இந்த கோர் டீம் மெம்பர்ஸோட உதவினால் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவர்களுடைய ஒரு வார்த்தையும் கேட்டு விடலாம் நம்ம இப்போ. மாதாஜி நீங்க இப்ப அன்மியூட் பண்ணி பேசலாம் மாதாஜி ப்ளீஸ். மாதாஜி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. ஓ ஓகே. உங்க ஸ்லைட். நான் ஓகே. நான் பெங்களூர்ல இருந்து வந்து நான் இருக்கேன். நான் வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியராக்கும். இந்த பகவத்கீதை கிளாஸ்ல நான் சேர்ந்துட்டு நான் இந்த ஸ்டோரி சொல்றதுக்கு நான் ஆப்ட் பண்ணி நான் அந்த வாலண்டியரா வந்தேன். எனக்கு இந்த இது ஜாயின் பண்ணதுலேருந்து நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு, இப்போ 4 ரவுண்டு அந்த அவ சொன்ன மாதிரியே நாம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு வந்து முன்னாடி ரொம்ப ஒரு எல்லாத்துலயும் ஒரு ஆங்ஸைட்டி இருந்தது. அதெல்லாம் இப்போ ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டா என்னோட பிபி செக் பண்ணும்போது கூட ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இது என்னை சுத்தி நடக்கிறது எல்லாத்தையும் நான் பார்க்கறது ஒரு இதுவே மாறி போயிடுது. நான் முன்னாடி பழைய மாதிரி நாம எல்லா விஷயத்தையும் அணுகுமுறைன்னு ஒண்ணு உண்டே, அதை முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நான் என்னுடைய அணுகுமுறையும் ரொம்ப மாற்றங்கள் தெரியறது. இது எல்லாமே இந்த இஸ்கான் அவளுக்கு தான் நன்றி நான் சொல்லணும். குருவோடைய நம்ம பிரபுஜி ரொம்ப நன்னா நம்ம வழி நடத்தி இருக்கார். அந்த இதுக்கும் நான் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தேங்க்யூ எல்லாருக்கும். தேங்க்யூ மாதாஜி.
சுமித்ரா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. வீடியோ போயினாலும் நீங்க போட்டுக்கலாம் மாதாஜி, நீங்க உங்க விருப்பம். ஓகே பிரபுஜி. நான் வந்து யுஎஸ்ல இருந்து எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் யுஎஸ்ல இருந்து பேசுறேன். நான் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கே எனக்கு சோ தேங்க்யூ. நான் வந்து இந்த வாலண்டியர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நான் வந்தேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. எனக்கு இதுல வந்து பண்ணும்போது நான் நிறைய கத்துக்கிட்டேன். ஆக்சுவலி எப்படி பண்ணணும்னு எனக்கு கைட் பண்ணி சொல்லி தந்தாங்க. அப்புறம் இந்த மகாமந்திரம் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப நமக்கு எப்படி ஜபிக்க முடியும்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க சொல்லி கொடுத்து நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பண்ண ஆரம்பிச்சோன்னே கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அதுவும் இல்லாம நம்மளோட ஒர்க்ல வந்து ஒரு ஃபோக்கஸா பண்ண முடியுது. இப்போ ஒரு ஒர்க் எடுத்தா கூட நல்லா ஃபோக்கஸா பண்ண முடியுது. சரி நம்ம தான் பண்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. கிருஷ்ணரே வந்து பண்றாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். அவ்வளவுதான். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம் மாதாஜி, இதை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் மாதாஜி. ஓகே, நோ இஷ்யூஸ். சாந்தினி மாதாஜி வந்து இப்ப வரல இன்னைக்கு, அதனால நானே சொல்லிட்டேன். அவங்க சாந்தினி மாதாஜியும் வந்து வாட்ஸ்அப் அட்மின் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஷீ இஸ் டூயிங் பிஸ்னஸ். ஸோ அவங்களும் வந்து இந்த 18 நாள் அவங்க ரொம்ப வருஷமா ரொம்ப நாளா இதை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேட்சஸ்லாம் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சொர்ணலதா மாதாஜியும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. வணக்கம். அனைத்து டிவோட்டிஸ்க்கும் வணக்கம். குருநாதர்களுக்கும் ஹெல்ப் பண்ண மாதாஜிக்கும் வணக்கம். நான் விழுப்புரத்துல இருக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இஸ்கானுக்கும் கார்த்திக் நம்மளுடைய குருவாகிய கார்த்திக் சாருக்கும் நான் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மாதாஜி, நீங்க அடுத்த இது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்க இல்லையா? அது சொல்லிடுறோம் பிரபுஜி. ஓகே. இப்போ இந்த இதை வந்து நான் வந்து எப்படின்னா, நான் ஒரு அஸ்ட்ராலஜரா இருக்கேன். நான் இதை வந்து இதோட கம்பைன் பண்ணி எப்படி பார்த்தேன், அதனால எனக்கு வந்து இது இன்னும் ரொம்ப ஈஸியா அதை அப்சர்வ் பண்ண முடிஞ்சது என்னால. இப்ப நம்மளுடைய ஜனனம் என்பது நம்ம பிறக்கிறோம். எப்படி பிறக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய முற்பிறவில நம்ம செய்த கர்மாவின் விளைவு தான் நம்ம இப்ப பிறக்கிறோம். அதைத்தான் அவர் வந்து அர்ஜுனருக்கு எல்லாத்தையுமே சொல்றாரு. அப்ப அதே மாதிரிதான் நம்ம முன்னாடி செய்த பாவங்களை தொலைக்கிற வரைக்குமே நம்மளுடைய இந்த இது இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து நம்மளுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம பிறக்கும் போது 3 குணங்கள் மூலமாக தான் அனைத்து மனிதர்களும் பிறப்பாங்க. அது வந்து சாத்வீகம், ராஜஸ், தாமஸ்ங்கிறது நம்ம பிறக்கும் போதே நம்மளுடைய அந்த ஒவ்வொரு நாளிலும் 1.5 மணி நேரம் அந்த குணங்கள் வந்து அந்த நேரங்கள் வந்து சாத்வீகமாகவோ ராஜசாவோ தாமசாகவோ இருக்கும். நாம் முற்பிறவில் செய்த இதனுடைய தன்மைகள் தான் இந்த சாத்வீகம், ராஜஸ், தாமசம்ங்கிற வருது. அப்போ இப்பயாவது நம்ம என்ன செய்யணும்? அப்போ நம்ம இந்த குணங்களை மாத்திக்கிட்டு நம்ம இந்த கிருஷ்ணன் மந்திரங்களையும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைகளையும் சரியா செஞ்சுட்டு வந்தோம்னா, இந்த பிறவிலையாவது நம்ம இந்த சாத்வீக குணத்துக்கு மாறி அடுத்த பிறவில இறை தொண்டே நம்ம முழுமையாக இருப்பதற்கு நம்ம ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கறத நான் இதுல புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நம்மளுடைய கேது, அதாவது அஸ்ட்ராலஜில கேது தான் இருக்குதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளானட். அந்த பிளானட் என்ன செய்யும் அப்படின்னா, நம்மளுடைய பல்நோக்கு சிந்தனைகளை ரொம்ப விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து அவர் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதனாலதான் அவருக்கு ஞானகாரகன் பேர் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு எப்படி முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் கூறினாரு, நம்மளுடைய பற்றற்ற இந்த பந்தங்கள் எல்லாமும் பல்நோக்கு சேவைகள் எல்லாம் விட்டுருங்க, நீங்க வந்து இந்த எனக்கு தொண்டு செய்யுங்க. அப்போ அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய அனைத்து பற்றுக்களையும் நான் துறக்க உங்களுக்கு சிந்தனை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அன்னைக்கு கூட கிளாஸ்ல கூட கேட்டாங்க, மனத்தை நம்ம எப்படி ஒருமைப்படுத்த முடியும் அப்படின்னு. அப்ப இந்த கேது அப்படிங்கிறது நமக்கு உள்ள வரணும்னா நம்மளுடைய பல்நோக்கு சிந்தனைகளை நம்ம விட்டுறணும். நம்ம மனிதர்களா பிறந்துட்டோம், நம்ம கடமை இருக்கு, அந்த கடமைகளை நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு பலனை எதிர்பார்க்காம அந்த கடமைகளை நம்ம செய்யறதுக்கு நம்முடைய மனதை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி மரணம்ங்கிறது நம்ம முன்னால செஞ்ச புண்ணியம் தீர போகுதுனாதான் நமக்கு மரணமே நிகழும். அப்ப இது என்ன செய்யணும்? நம்ம தெரிஞ்சோ செயலியோ தெரியாம நிறைய பாவங்களை செஞ்சிருப்போம் இது வரைக்கும். இப்ப இனிமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாம ஜாபங்களை ஜெபிப்பதும், இது அடுத்தவர்களுக்கு நம்ம வந்து நம்மளால முடிந்த வரைக்கும் எல்லாருக்கும் இதை சொல்லி, நீங்க வாங்க, இதனால இவ்வளவு நல்லது இருக்குது, நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம், இந்த மாதிரி நம்மளுடைய இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது நம்மளுடைய போக்கஸ் ஒரே இடத்துல வரும். அப்ப அதனால நம்ம மற்ற பற்றற்ற சிந்தனைக்கு நம்ம வர முடியும், நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம அதனால சால்வ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நான் இதுல சொன்னேன். அதுதான் இதையும் கம்பைன் பண்ணி பார்த்து எனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சது. அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஹரே ராம ஹரே மந்திரத்தை நம்ம ஒரு நாளைக்கு நம்மளால அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு 1 டைம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா
அதற்கு அப்புறம் அது நம்மளை அறியாமலே அந்த பற்றற்ற தன்மைக்கு நம்மள அதை கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு இந்த இது சொல்லணும்னு நினைச்சேன். வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கார்த்திக் சார். தேங்க்யூ மாதாஜி. எல்லா அட்மின்ஸ்க்குமே நாங்க மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க இல்லைன்னா நாங்க இந்த 18 நாள் வந்து ஒழுங்கா பண்ணிருக்க முடியாது கண்டிப்பா. அதனால என் பக்தர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம்ம ஓவர் டு தாரணி ஸ்ரீ மாதாஜி, அவங்க லெவல் 2 பத்தி சொல்ல போறாங்க இப்போ. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ரோக்ராம்ல நீங்க எல்லாரும் கலந்துட்டு அவருடைய போதனைகள் எல்லாம் கேட்கறதுக்கு நமக்கு இது ஒரு அவகாசம் கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, நீங்க எல்லாரும் இப்ப 18 நாள் பயணத்தை முடித்திருக்கிறீர்கள். இது ஒரு யக்ஞம். இந்த யக்ஞத்தை முடித்துட்டு இதோட நீங்க கண்டினியூ இங்கே விட்டு போயிடக்கூடாது. நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க எல்லாருமே செல்லணும். ஸோ அதனாலதான் இந்த செகண்ட் லெவல் கோர்ஸ். ஸோ இந்த லெவல் 2 கோர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெப்சைட் iskonmangaluru.comல நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் லெவல் 1ல போய் பண்ணீங்களோ அதே மாதிரி லெவல் 2ல போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இந்த லிங்க்ல ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி தான் பெயர், இங்க வந்து உங்களுடைய பெயர் கொடுக்கணும். எல்லாருமே iskonmangaluru.com அப்படிங்கிற அந்த இதுல வந்து ஒரு வெப் பேஜ் ஓபன் பண்ணி அதுல இருந்து நீங்க அதை இந்த iskonmangaluru.com கிளிக் பண்ணுங்க. நான் எப்படி பண்ணனோ அதே மாதிரி பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்க இதை வந்து சப்மிட் பண்ணுங்க. ஐ திங்க் எல்லாரும் பண்றீங்க இல்லைங்களா? யாராவது அட்லீஸ்ட் மாதாஜி நான் அன்மியூட் பண்ணலாமா அவங்கள எல்லாருமே? கண்டிப்பா. ஓகே, எல்லாருமே நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம் நீங்க. எஸ், அதாவது சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி ஜாயின் ஆயிருக்கிறவங்க பண்ண தேவையில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறீங்க. லெவல் 1 முடிச்சுட்டு லெவல் 2 போறீங்கன்னாக்கா ஆல்ரெடி என்ரோல் ஆனவங்க பண்ண வேண்டாம். ஸோ யார் என்ரோல் பண்ணலையோ அவங்க வந்து தயவு செஞ்சு இந்த இதுக்கு வந்து என்ரோல் பண்ணுங்க. ஸோ iskonmangaluru.com. ஸோ இந்த கீதா லெவல் 2 ஐ திங்க் ஆல்ரெடி உங்களுக்கு கார்த்திக் பிரபு பாத்தீங்கன்னாக்கா போட்டிருப்பாரு. நானும் இந்த சாட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு போடுறேன். நான் இந்த லிங்க் வந்து இந்த சாட்ல இருந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணி எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் எடுத்துட்டு இதை வந்து உங்க பெயர், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி. ஸோ ஒரு வீட்டில் 2 பேர் இருந்தால் டிஃப்ரெண்ட் இமெயில் ஐடிஸ் கொடுத்துக்கணும். சேம் இமெயில் ஐடி கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடல்ட், நம்மளுடைய கிளாஸ் ப்ரிஃபரன்ஸ். நீங்கள் எல்லாருமே 25 இயர்ஸ் எபோவ் இதாக இருப்பீங்க. ஏன்னா அடல்ட்ஸ் குரூப் வந்து இட் இஸ் எபோவ் 25 தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா எபோவ் 25 இயர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா இங்கே வந்து 4 PM, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே 4 மணிக்கு இருக்கு. ஸோ நீங்க இந்த லெவல் 2 வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்றீங்களானாக்கா அப்படின்னாக்கா எஸ் அப்படின்ட்டு போடுங்க. அதுக்கப்புறம் கீழே இங்க பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து யூ கேன் பி அன் அட்டெண்டி ஆல்சோ. இதுல 2 விதமான இது இருக்கு. ஒன்னு வந்து நீங்க வந்து நார்மலா ஒரு அட்டெண்ட் பண்ணி எக்ஸாம்ஸே இல்லாம நீங்க வந்து ஜஸ்ட் நீங்க பகவத்கீதை இன்னும் டீட்டெயிலா கேட்டுண்டு அதோட சேர்ந்து இன்னும் 3 புக்ஸ் இருக்கு. உபதேசாமிர்தம் இருக்கு, பக்தி ரசாமிரத சிந்து இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஈஷோ உபனிஷத், அதாவது டாப் 10 உபனிஷத்துலயே பாத்தீங்கன்னாக்கா ஈஷோ உபனிஷத் இஸ் ஒன் ஆஃப் த திங். ஸோ இந்த மாதிரி இந்த 4 புத்தகங்களை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா டீட்டெயிலா படிப்போம் நம்ம. ஸோ யூ கேன் பி அன் அட்டெண்டி. நீங்க வந்து ஒரு குவிஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ண மாட்டேன், எனக்கு எழுத வராது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நோ இஷ்யூஸ். நீங்க ஜஸ்ட் பி அன் அட்டெண்டி. அதுக்கப்புறம் இல்ல நான் சீரியஸ் ஸ்டடி இந்த லெவல் 2 முடிச்சு நான் வந்து லெவல் 3 போய் அப்புறம் லெவல் 4 பக்தி சாஸ்திரி போகணும்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ளீஸ் நீங்க அதுக்காகவும் சேர்த்து பாத்தீங்கன்னா இந்த என்ரோல்மெண்ட் நீங்க பண்ணணும். ஐ திங்க் ஹோப் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் கேன் யூ ப்ளீஸ் அட்லீஸ்ட் சாஃப்ட் ஹேண்ட் ரேஸ் பண்ணுங்க. யாருக்காவது டவுட் இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க. பிகாஸ் ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் லாங் டைம். உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்ல வேண்டி இருக்கும் பிரபுவால. சோ தயவு செஞ்சு டிவோட்டிஸ் அன்மியூட் பண்ணிக்கலாம். டிவோட்டிஸ் நீங்க எஸ் டிவோட்டிஸ் அன்மியூட் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். சொர்ணலதா மாதாஜி, ஐ திங்க் மாதாஜி நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிட்டேமா மாதாஜி? இல்ல இருக்கட்டும், யாராவது மிஸ் பண்ணா கூட இதுல வந்து ரெக்கார்டிங் போட்டுருக்கேன். மாதாஜி நீங்க பண்ணீங்களா? பண்ணிட்டீங்களா? yesterday evening பிரபுஜி போட்டுருந்தாங்க குரூப்ல. ஓகே தென் thank you மாதாஜி. thank you. சோ இந்த செக் பாக்ஸையும் நீங்க செலக்ட் பண்ணனும். அக்ரீயிங் த கண்டிஷன்ஸ்ன்றது செக் பாக்ஸ்.
அதுக்கப்புறம் அக்செப்டிங் த ஆல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்து அன்னெசரி திங்ஸ் எல்லாமே பண்ணக்கூடாது இல்லையா, ஃபார்வர்ட் பண்றது அதெல்லாம் போடுறது அதுதான். இதெல்லாம் ஆல்ரெடி நீங்க பிரபுஜி உங்களுக்கு சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் லெவல்ல என்னவோ அதே தான் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெரிஃபிகேஷன் கோட் இங்க என்ன கொடுத்துருக்கோ அதை அப்படியே அதுல ஆட் பண்ணிட்டு ஜாயின் த கோர்ஸ் நவ் அதை வந்து நீங்க கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். ஐ திங்க் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா என்ன கேட்கலாம் இப்போ. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி எனக்கு இதுல பண்ண வரல, நானு அப்புறமா பண்ணலாமா? கண்டிப்பா பண்ணலாம். ஆனா உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டா உங்க ஐ திங்க் உங்க கார்த்திக் பிரபுஜி கிட்ட கேட்டு நீங்க பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆர் உங்க அட்மின்ஸ் யாராவது பண்ணுவாங்க இல்லைங்களா? சுமித்ரா மாதாஜி நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே மாதாஜி. யாரெல்லாம் முடியலையோ தயவு செஞ்சு உங்களுடைய குரூப் அட்மின்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கனெக்ட் பண்ணி நீங்க வந்து அது ஹெல்ப் வாங்கிட்டு நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ப்ளீஸ் எல்லாருமே இதை வந்து சப்மிட் பண்ணுங்க. திஸ் இஸ் த ஒன்லி ரிக்வெஸ்ட் ஃப்ரம் த டெம்பிள் சைட் அண்ட் ஃப்ரம் மை சைட் ஆல்சோ. ஸோ நீங்க எல்லாரும் இன்னும் மேலும் இந்த ஜர்னில வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசையும் கூட. ஸோ அட்லீஸ்ட் கேட்டிருக்காங்க மாதாஜி. how many classes, how many days மாதாஜி? ஆக்சுவலி 14 classes வரும், 14 வீக்ஸ் ஆக்சுவலி இது. ஸோ உங்களுக்கு 4 மாசம் கோர்ஸ் இது. ஸோ எவ்ரி வீக் வந்து 2 days வந்து நம்ம வந்து 4 to 6 வந்து கிளாஸஸ் எடுப்போம். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நான் பகவத்கீதை ஃபர்ஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் மாடியூல் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் 6 chapters வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எடுப்போம். ஸோ அதனால வந்து நீங்க இதை பண்ணுங்க. அது என்னென்னன்றது நீங்க ஒன்ஸ் வாட்ஸ்அப் குரூப் வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். ஸோ உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரும், இல்லைன்னா இமெயில்ல வரும். ஸோ ஒன்ஸ் யூ சப்மிட் ஒரு அக்னாலஜ்மெண்ட் மெயில் உங்களுக்கு வரும். ஸோ கோர்ஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி டேட், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் டிசம்பர்ல தான் இந்த கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு இது வரும், லிங்க் வரும். நீங்க அந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மாதாஜி ஒரு டவுட். கண்டிப்பா. அது எனக்கு அந்த லிங்க்ல கார்த்திக் பிரபு அனுப்பிச்ச அந்த லிங்க்ல அந்த ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, எனக்கு மெயில் வந்துருச்சு. ஆனா நீங்க சொன்ன அந்த ஒன்லி அட்டெண்டி ஆர் ஃபர்தர் கோர்சஸ் அந்த ஆப்ஷன் இல்லையே அதுல. இல்ல இது வந்து உங்களுடைய சில பேருக்கு பயந்துட்டு தே won't சப்மிட் ஆக்சுவலி. சோ ஒரு சீரியஸ் ஸ்டடி தான் நம்மளால பண்ண. சில பேருக்கு சுச்சுவேஷன்ஸ், அவங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? சோ மேபி தே வில் டேக் அப் லேட்டர், பின்னாடி கூட வந்து எப்பயாவது சீரியஸ் ஸ்டடி பண்ணலாம். இப்ப இருக்க டைமிங்ஸ்ல நம்ம ஒண்டி கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. சோ அட்டெண்டியா இருக்கிறவங்க லெவல் 2 நின்னுடுவாங்க. பட் சீரியஸ் ஸ்டடி பண்றவங்க லெவல் 3 லெவல் 4 அதுக்கெல்லாமே போவாங்க. ரியலி நீங்க வந்து லெவல் 4 பாத்தீங்கன்னாக்கா வேற இஸ்கான்ல எல்லாமே சார்ஜபிள் ஆக்சுவலி. ஆனா நம்ம பிரபுஜி வந்து பாத்தீங்கன்னாக்கா he is not charging for any course. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து இந்த அவகாசத்தை வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டு நம்ம ஞானத்தை நம்ம வந்து விருது செஞ்சுக்கலாம். ஸோ திஸ் இஸ் த ஒன்லி திங் ஐ எம் ரிக்வெஸ்டிங் ஆக்சுவலி. ஓகே, அந்த ஆப்ஷன் அதுல இல்ல, பரவாயில்லையா? பரவாயில்ல, இது வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன், இங்க உங்களுக்கு கைட்லைன்ஸ்ல வந்து டிஸ்கிரிப்ஷன் அவ்வளவுதான். அதாவது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க போட்டிருக்காங்க. however if you are not able to submit assignment, ஏன்னா வீக்லி அசைன்மெண்ட்ஸ் உண்டு. ஒரு 2-3 லைன்ஸ் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுப்போம் நம்ம என்ன பண்ணுமோ அதுல இருந்து. குவிசஸ், சோ குவிசஸ் பாத்தீங்கன்னாக்கா இப்ப MCQs நீங்க எப்படி பண்ணீங்களோ அந்த மாதிரி குவிசஸும் உண்டு. சோ யூ கேன் ஸ்டில் ஜாயின் அ கோர்ஸ் as an attendee. அதாவது அதுக்காக நம்ம பண்ண முடியாதுன்னு நிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனும் வந்து பிரபு வந்து ரொம்ப இவ்வளோ லிபர்ட்டியா நமக்கு கொடுத்துருக்காரு ஆக்சுவலி. ஸோ அல்டிமேட் கோல் என்னன்னா நம்ம வந்து இந்த ஞானத்தை நம்ம இன்னும் விருதி செஞ்சுக்கணும், அது ஒண்ணுதான். ஸோ யூ கேன் அப்ளை இன் யுவர் லைஃப். ஸோ தட் இஸ் த இன்டென்ஷன். ஓகேங்களா? தேங்க்யூ மாதாஜி. எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? யாரால முடியலையோ ஐ திங்க் சுமித்ரா மாதாஜி வில் யூ பி ஏபிள் டு ஹெல்ப் மாதாஜி? எஸ் மாதாஜி, நான் அந்த வாட்ஸ்அப்ல அந்த இதுல நான் உங்களுக்கு போட்டேன். யாரால இந்த சந்தர்ப்பத்துல எனக்கு என்னுடைய டிவைஸ் சப்போர்ட் ஆகல, அதனால என்னால பண்ண முடியல மாதாஜினாக்கா அவங்க தயவு செஞ்சு உங்களுடைய நேம் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல சுமித்ரா மாதாஜியோட கனெக்ட் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஓகே, தேங்க்யூ வெரி மச் கார்த்திக் பிரபு, தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. வரகிருஷ்ண மாதாஜி, ஒரே ஒரு இது சொல்லுங்க மாதாஜி. இப்ப அடுத்தது வந்து நம்ம எப்படி கிளாஸ் அட்டெண்ட் பண்ணத பத்தி கேட்டிருக்கேன். அது ஃபார்ம் ஒண்ணு வந்தது. எனக்கு இங்கிலீஷ்ல டைப் பண்ணதுக்கு தெரியாது, தமிழ்ல டைப் பண்ணலாமா? 100% மாதாஜி டைப் பண்ணுங்க. என்ன டைப் பண்ணினா அவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படின்றதுக்கு தான் கேட்டேன். இந்த இதுலயா, இந்த அப்ளிகேஷன்லயா? அப்ளிகேஷன்ல இதுல இல்ல, இது நான் ஏற்கனவே ஜாயின் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்தது நம்ம இந்த அட்வான்ஸ் கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைலிங்குவல், நான் எல்லாமே பாத்தீங்கன்னா பைலிங்குவல் தான் கொடுக்குறேன் நான் அதுல. சோ இங்கிலீஷ்லயும்
தமிழ்லயும் இருக்கும். ஆன்சர்ஸ் நீங்க வந்து தமிழ்லயும் எழுதலாம், இங்கிலீஷ்லயும் எழுதலாம். So நான் option கொடுத்துரு. அத பத்தி பேசலாம் மாதாஜி. ம். அதுக்கப்புறம் இப்ப இத்தனை நாள் நமக்கு இந்த கோர்ஸ் படிக்கிறோம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன புரிஞ்சுட்டு இதுல இருந்து பகவத்கீதையில இருந்து என்ன நீங்க Okay. தெரிஞ்சுக்கணும்? அந்த ஃபீட்பேக் அந்த ஃபீட்பேக் பத்தி ஃபீட்பேக் கேக்குறாங்க. ஃபார்மா? ஓகே அது ஓகே. அதுக்கு வந்து நான் தமிழ்ல ஆன்சர் பண்ணலாமான்னு கேக்குறேன். அது வந்து எனக்கு தெரியல மாதாஜி. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு அது இங்கிலீஷ்ல பண்ணாதான். ஏன்னா அவங்க எங்களுக்கு அது வராது. ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு போவாது, டெம்பிளுக்கு தான் போகும் அது. மாதாஜி நீங்க தமிழ்லயே டைப் பண்ணிட்டு நீங்க கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணிடுங்க மாதாஜி. யாரானு ஹெல்ப் வாங்கிட்டு கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்ல போட்டு சொல்லுங்க. ஏன்னா அவங்க தான் அது பேக் எண்ட்ல தான் அவங்க எடுத்துப்பாங்க மாதாஜி. அதனால நமக்கு தெரியாது. ஓகே ஓகே பிரபு. ஓகே மாதாஜி. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கு எதனா டவுட் இல்லன்னா ஐ வில் லீவ் த கால் ஆக்சுவலி. ஈவினிங் நாங்க திறக்கும் இது ஓபன் பண்ணுவாங்க வாட்ஸ்அப் குரூப். அப்ப நாங்க எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடுறோம் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ வெரி மச் சுமித்ரா மாதாஜி, ஸ்வர்ணலதா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. எல்லாரும் போலிங் இருக்கு, இப்போ லீவ் பண்ணிடாதீங்க. போலிங் இருக்கு இன்னும். சோ எஸ் நான் மட்டும் தான் லீவ் பண்றேன். நீங்க எல்லாரும் இருந்து போலிங் அண்ட் அப்புறம் நீங்க எல்லாரும் வீடியோ ஃபீட்பேக் கொடுக்கணும். சோ எல்லாரும் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் ப்ளீஸ். எஸ், தேங்க்யூ. தேங்க்யூ.